ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பக்தி சதாச்சார்ல தசாவதாரம் பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அதுல நம்ம நிறைய தசாவதாரம் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது வாமன அவதாரம் பார்த்தோம், அப்புறம் நரசிம்ம அவதாரம், வராக அவதாரம், கூர்ம அவதாரம் எல்லாம் வரிசையா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பகவானோட நிறைய லீலைகள், தூய பக்தர்களோட மனநிலை, இப்படி நிறைய நம்ம வந்து தெரிஞ்சுட்டு வரோம் இல்லைங்களா? அதுலயே நம்ம நிறைய கெயின் பண்ணிக்கிறோம். அதாவது இப்ப பாத்தீங்கன்னா போன தடவை வாமன அவதாரத்திலயும் பாத்தீங்கன்னா குருவின் அனுமதியோட செய்யற காரியங்கள் எப்படி வந்து நல்லபடியா நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் சாட்டிஸ்பாக்சன் கிடையாது. அதாவது 3 அடி நிலத்துல நான் சாட்டிஸ்பாக்சன் ஆகலைன்னா இந்த 3 உலகமும் கிடைச்சாலும் எனக்கு சாட்டிஸ்பாக்சன் ஆகாது. சாட்டிஸ்பாக்சன் தான் லிபரேஷன் கொடுக்கும். ஒரு மனிதன் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகலை அப்படின்னா அவங்களுக்கு இந்த மெட்டீரியல் பாண்டேஜ் தான் கிடைக்கும். எதுலயும் சாட்டிஸ்ஃபையும் ஆக மாட்டாங்க, அமைதியும் சந்தோஷமும் அவங்களுக்கு கிடைக்காது. இந்த மாதிரி நிறைய தத்துவங்களையும் தாத்பரியங்களையும் நமக்கு வந்து பகவானோட லீலைகள் மூலியமா பியூர் டிவோட்டீஸோட ப்ரேயர்ஸ் மூலியமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். அப்படிப்பட்ட லீலைகளை நம்ம ஆழ்ந்து கேட்டு அதுல உள்ள தாத்பரியத்தை நம்மளும் மனசுல உள்வாங்கி அதை நம்ம வாழ்க்கையிலையும் கொண்டு வர்றதுக்கு பிரயத்தனப்படணும் அப்படின்றதுதான் தாத்பரியம். அதனாலதான் பகவான் லீலைகளே புரியுறாங்க. ஒண்ணு வந்து எதற்காக லீலை புரியுறாங்க? ஒண்ணு பக்தர்கள் கிட்ட அவங்களுக்குள்ள அன்பை வெளிக்காட்டுறதுக்காக, பக்தர்களை குளோரிஃபை பண்றதுக்காக, அப்புறம் ஃபாலன் சோல்ஸ் பக்தி எப்படி பண்றதுன்னு தெரியாம இந்த மெட்டீரியல் உலகத்துல நம்ம வந்து இருக்கோம் இல்லைங்களா? இந்த ஜட உலக வாழ்க்கையில இருந்து வெளியில வர்றதுக்கு அதற்கு தேவையான எல்லா விஷயங்களும் என்ன பண்றாங்க? பகவான் வந்து லீலைகள் புரிஞ்சு அவதாரங்கள் எடுத்து நமக்கு புரிய வைக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பலராமர் அவங்களோட இன்கார்னேஷன்ஸ். அதுதான் நம்ம வந்து பார்க்க போறோம். என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம பிரேயர்ஸ் சொல்லிடலாம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷரோன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூப கதாமர்க்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீகுரு ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைத்தம் சாவதூதம் परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पातान् सहन ललिता श्री विशाखान्वितांश हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुपश्य कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपाताय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्तदेशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्ण डिवोटीज, நம்ம பக்தி சதாச்சார்ல தசாவதாரங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்கிறது பலராம் அவங்களோட லீலைகள் பார்க்க போறோம். சரிங்களா? பலராம் அப்படின்னா யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கிருஷ்ணா அவதாரத்துல பலராம் யாருன்னா பகவானோட எல்டர் பிரதர் இல்லைங்களா? அண்ணன் அப்படின்னு வந்து நம்ம வந்து பார்க்கிறோம். ஆனா பலராம் அப்படின்னவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது நம்ம வந்து இன்கார்னேஷன்ஸ், அதாவது எக்ஸ்பான்ஷன்ஸ் பாக்குறோம் இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் யார பாக்குறோம்? ஃபர்ஸ்ட் கிருஷ்ணர், லார்ட் கிருஷ்ணா வந்து இருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து எக்ஸ்பேண்ட் ஆகிறது, ஃபர்ஸ்ட் பகவான்கிட்ட இருந்து எக்ஸ்பேண்ட் ஆகிறது யாரு வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பலராம். அதற்கப்புறம் பலராம் அவங்க கிட்ட இருந்து 4 விதமா வந்து பிரிறாங்க. 4 எக்ஸ்பென்ஷன்ஸ் நடக்குது. அது வந்து சதுர்வியூகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். சரிங்களா? இந்த சதுர்வியூகத்துல வாசுதேவர், சங்கர்ஷ்ணர், அனிருத்ரன், பிரத்யும்னன் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இதுதான் வந்து காசு, அதாவது ஆரம்ப நிலை. இந்த உலகம் எல்லாம் உருவாயிருக்கு, நம்ம எல்லாம் இங்க இருக்கோம். ஆன்மீக உலகம் இருக்கு, மெட்டீரியல் உலகம் இருக்கு இல்லைங்களா? ஜட உலகம் இருக்கு, எல்லாமே இருக்கு, நம்ம எல்லாம் இருக்கிறோம்.
எல்லாத்துக்கும் காரணம் எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு போது பகவான் கிருஷ்ணர். பகவான் கிட்ட இருந்து ஃபர்ஸ்ட் உருவாகிறது, அவங்களோட எனர்ஜி ஃபர்ஸ்ட் வெளியில வர்றது யாருன்னு பார்த்தோம்னா பலராமர். பலராமர்ல இருந்து 4 சதுர்வியூகங்கள் வருது. அது என்னன்னு பார்த்தோம்னா வாசுதேவர், சங்கர்ஷ்ணர், அனிருத்தன், பிரத்யும்னன் அப்படின்னு வந்து 4 விதமா எக்ஸ்பேண்ட் ஆகுறாங்க. அதற்கப்புறம் அதுல இருக்கிற அந்த 4 சதுர்வியூகங்கள்ல சங்கர்ஷ்ணர்ல இருந்து மறுபடியும் யார் வராங்க? நாராயணர் வராங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப நாராயணர் அவங்கதான் வைகுண்டத்துல இருக்காங்க. அவங்களோட மறுபடியும் எக்ஸ்பான்ஷனா 4 சதுர்வியூகங்கள் கிடைக்குது. அதுவும் வாசுதேவர், சங்கர்ஷ்ணர், அனிருத்தன், பிரத்யும்னன் அப்படின்னு வந்து 4 பிரிறாங்க. அதுல மறுபடியும் யார் வராங்க? சங்கர்ஷ்ணர்ல இருந்து மகாவிஷ்ணு வராங்க. மகாவிஷ்ணு கார்ணோதய கஷாய விஷ்ணு வராங்க. அவங்கதான் இந்த ஹோல் அதாவது இந்த ஜட உலகம் முழுதும் வந்து அவங்க கிட்ட இருந்துதான் உருவாகுது. அவங்களோட திருமேனில இருந்து தான் வருது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப இந்த மெட்டீரியல் உலகம், ஜட உலகம் எல்லாம் யார்கிட்ட இருந்து வருது? பகவான், அதாவது கார்ணோதய கஷாய விஷ்ணு அவங்க கிட்ட இருந்து வருது அப்படின்றத பார்க்கிறோம். சரி, எல்லாமே இந்த மெட்டீரியல் யூனிவர்ஸ் எல்லாம் பகவானோட திருமேனில இருந்து வந்துடுது. அதற்கப்புறம் பகவான் மறுபடியும் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மறுபடியும் எக்ஸ்பேண்ட் ஆகுறாங்க. எப்படின்னா கர்ப்போதய கஷாய விஷ்ணுவா அவங்க மாறுறாங்க. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு யூனிவர்ஸும் பகவானோட திருமேனில இருந்து வருது. ஒரு யூனிவர்ஸும் உள்ளார எப்படி இருக்கு? அந்த 24 எலிமெண்ட்ஸோட அது வந்து உருவாகி இருக்கு. பகவானோட திருமேனிலேருந்து வந்து 24 தத்துவங்களோட உருவாகி இருக்கு. அதுக்குள்ள பகவான் வந்து என்ன பண்றாங்க? அவங்களோட வேர்வை அதுலயே அவங்க என்ன பண்றாங்க? ஒரு யூனிவர்ஸ் பாதி அளவுக்கு அவங்க வந்து ஃபில் பண்றாங்க. அந்த ஓஷன் பேர் தான் கர்ப்போதகா ஓஷன் சொல்றது. சரிங்களா? அதற்கு மேல என்ன பண்றாங்க? அனந்த சேஷன் மேல அவங்க சயனிக்கிறாங்க. கர்ப்போதக கஷாய விஷ்ணுவா ஒரு யூனிவர்ஸ்குள்ளேயும் அவங்க உட்புகுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அடுத்த எக்ஸ்பென்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ மெட்டீரியல் உலகம் வந்துருச்சு. அதுக்குள்ளார கர்ப்போதகா ஓஷன் வந்து பகவான் கிரியேட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் கார்ணோதய கஷாய விஷ்ணு எந்த ஓஷன்ல இருக்காங்க? விரஜா நதியில இருக்காங்க. கர்ப்போதக ஓஷன்ல கர்ப்போதக கஷாய விஷ்ணு இருக்காங்க. அது அவங்களோட ஸ்வெட் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதற்கப்புறம் மறுபடியும் பகவான் என்ன பண்றாங்க? பிரம்மாவை படைச்சதுக்கு அப்புறம் எல்லா 7 உலகங்களும் பிரம்மா படைக்கிறாங்க. அப்போ ஒரு லிவிங் என்டிட்டிக்குள்ளேயும் பகவான் என்னவா ஊடுருவுறாங்க? மறுபடியும் எக்ஸ்பென்ஷன் நடக்குது. என்ன எக்ஸ்பென்ஷன்? க்ஷீரோத கஷாய விஷ்ணுவா எக்ஸ்பேண்ட் ஆகுறாங்க. அதாவது பரமாத்மாவா ஒரு லிவிங் என்டிட்டிக்குள்ளேயும் பகவான் வந்து உட்புகுறாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இதுதான் வந்து கிரியேஷன் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கிறது. அப்போ இதுல பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி கிரியேஷன்ஸ் நடக்கும்போது எல்லா விதத்திலையும் யாரு கூடவே இருப்பாங்க? ஃபர்ஸ்ட் யார் எக்ஸ்பேண்ட் ஆனாங்க? பலராமர் இல்லைங்களா? அவங்க எப்படி வந்து பகவான் லிவிங் என்டிட்டி கூடவே இருக்காங்களோ பரமாத்மாவா, அதே மாதிரி பகவான் கூடவே யாரு இருப்பாங்க எப்பயுமே? பலராமர் இருப்பாங்க. பகவான் வேறு, பலராமர் வேறு அப்படின்னு வந்து வித்தியாசமே பார்க்க முடியாத அளவுக்கு 2 பேருமே ஒன்னாதான் இருப்பாங்க. சரிங்களா? அப்போ பலராம் சரி, 2 பேருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தா வித்தியாசமே கிடையாது. ஒரே ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பகவான் வந்து நீலமேக கண்ணனா இருக்காங்க கலர்ல. அதே வந்து பலராமர் எப்படி இருக்காங்க? வெள்ளை நிறத்துல இருக்காங்க. அந்த ஒரு வித்தியாசம் தான் தவிர மத்தபடி பகவானுக்கும் பலராமருக்கும் வித்தியாசமே இருக்காத அளவுக்கு 2 பேருமே எப்படி இருக்காங்க? ஒரே மாதிரி இருக்காங்கன்னு நம்ம பார்க்கிறோம். சரி, இந்த மாதிரி ஒரு விஷயம் நம்ம பார்க்கிறோம்ல, எக்ஸ்பென்ஷன் இதெல்லாம் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா எதுல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்ம சம்ஹிதாவிலும் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது ஒரு கேண்டில் இருக்கு. அந்த கேண்டில் ஒரு விளக்கு இருக்கு. அந்த விளக்குல இருந்து ஒளியை எடுத்து எல்லா எத்தனையோ விளக்குகள் நம்ம ஏத்தலாம் இல்லைங்களா? அந்த மாதிரிதான் பகவான் என்ன பண்றாங்க? பகவான் கிருஷ்ணராவும் இருக்காங்க. அவங்களோட எனர்ஜில இருந்து என்ன ஆகுது? ஒரு எக்ஸ்பான்ஷன்ஸும் வருது. அதனால என்ன என்ன இதுல நம்ம தெரிஞ்சுக்கிறோம்? இப்ப ஒரு விளக்குல இருந்து எடுத்து இன்னொரு விளக்குக்கு ஒளி ஏத்தும் போது அதுல ஏதாவது குறைபாடு இருக்குமா? அந்த வெளிச்சத்திலயோ அந்த தரத்திலயோ கிடையாது இல்லைங்களா? அதே மாதிரி பகவான் எல்லாமே என்ன பண்றாங்க? எக்ஸ்பேண்ட் ஆகுறாங்க. இந்த உலகத்தை பராமரிக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ சுப்ரீம் காஸ் யாரு? பகவான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப சுப்ரீம் காஸ், சுப்ரீம் ப்ரொப்ரைட்டர் எல்லாருமே யாரு? பகவான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் பிரம்ம சம்ஹிதால இருந்து இருக்கு. இன்னும் நிறைய ஸ்கிரிப்சர்ஸ்ல இதெல்லாம் இருக்கு. சரி, இப்ப நம்ம பார்க்கிறது பலராம். ஃபர்ஸ்ட் உருவாகிறது பகவான் கிட்ட இருந்து பலராம்ன்றத நம்ம பார்த்தாச்சு. அப்ப பலராம் பத்தி என்ன தெரியும் நமக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்கதான் ஆதிகுரு அப்படின்னு வந்து சொல்றது. சரிங்களா? நம்ம பகவானை அடையணும் அப்படின்ற பட்சத்துல நமக்கு யாரு தேவை? நம்ம பகவத்கீதை எல்லாம் படிக்கிறோம் இல்லைங்களா? பாகவதம்லாம் நம்மளுக்கு யாரு தேவை?
நிறைய பேருக்கு யார் வந்து ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா குரு கொடுக்குறாங்க இல்லைங்களா. நாரதர் நிறைய பேருக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு குருக்களும் என்ன பண்றாங்க, லிவிங் என்டிட்டிஸ்க்கு ஸ்பிரிச்சுவல் நாலேஜை கொடுக்குறாங்க. அப்போ பலராம் தான் யாரு, ஆதி குரு. அவங்க அதாவது நம்ம இப்ப குருக்கள் பரம்பரையில பார்க்கிறோம் இல்லைங்களா, அவங்களாம் யாருன்னு பாத்தீங்கன்னா பலராமோட எக்ஸ்பான்ஷன்ஸ் தான் எல்லா குருக்களும். அதனாலதான் பலராமர் நம்ம என்ன சொல்றோம், ஆதி குருவா நம்ம பார்க்கிறோம். சரிங்களா. அப்புறம் பலராமர் பத்தி நம்ம பார்க்கணும்னா, இப்ப பகவான் கிருஷ்ணர் அப்படின்னா அவங்களுக்கு நம்ம என்ன அர்த்தம் சொல்லுவோம், கிருஷ்ணர் அப்படின்னா ஆல் அட்ராக்ஷன், எல்லாரையும் வந்து கவரக்கூடியவர், எல்லாரையும் அப்படின்றத நம்ம பார்க்கணும்ல, கவரக்கூடியவர் பார்க்கிறோம். அது பலராமருக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆல் பவர். சரிங்களா. அவங்க கிட்ட பலம் அதிகம். என்ன பலம், வெறும் பிசிக்கல் பலம் மட்டுமா அப்படின்னு பார்த்தா இல்ல, ஸ்பிரிச்சுவல் ஆத்ம பலம் அவங்க நிறைஞ்சவங்க அப்படின்றத பார்க்கிறோம். அப்புறம் எல்லா எக்ஸ்பான்ஷன்ஸ், எல்லா விரிவாக்கத்திற்கும் யாரு காரணம், பலராமர். ஏன்னா பலராமர்கிட்ட இருந்து தான் எல்லாமே விரிவடையுதுன்றதை நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம லிவிங் என்டிட்டி நம்மளும் யார்கிட்ட இருந்து வந்திருக்கோம், பலராமர் கிட்ட இருந்து நம்ம வந்திருக்கோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. இந்த மாதிரி வந்து நம்ம பலராமர் பத்தி நம்ம பார்க்கிறோம். அதாவது பவர்ஃபுல்லானவங்க, அப்புறம் எல்லா எக்ஸ்பான்ஷன்ஸுக்கும் எல்லா விரிவாக்கத்துக்கும் ஆதாரமா இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். எல்லா லிவிங் என்டிட்டியும் பகவான் கிட்ட பலராமர் கிட்ட இருந்து வந்திருக்கோம்ன்றதையும் நம்ம பார்க்கிறோம். சரிங்களா. அந்த எக்ஸ்பான்ஷன்ஸ்ல இருந்து தானே நம்மளாம் வந்திருக்கோம் அப்படின்றதையும் பார்க்கிறோம். அப்போ நம்ம வந்து பகவானை அடையணும் அப்படின்னா யாரு நம்மளுக்கு உதவி செய்வாங்க, குரு இல்லைங்களா. அப்போ எல்லா குருவும் எப்படி நம்ம வந்து பார்க்கிறோம், பலராமரோட ரெப்ரசன்டேட்டிவா பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்போ பலராமர் அவங்கள வந்து நம்ம என்ன பண்ணணும், ப்ளீஸ் பண்ணணும். அவங்க கிட்ட நம்ம பக்தி பண்ணோம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம கிட்ட உள்ள அனர்த்த எல்லாத்தையும் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க விலக்கிடுவாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் நம்மள பகவான் கிட்ட பலராமரை தாண்டிதான் நம்மளால என்ன பண்ண முடியும், பகவானை அடைய முடியும். ஏன்னா பகவான் கிருஷ்ணருக்கு முன்னாடி யாரு இருக்காங்க, பலராமர். அவங்க வந்து நம்மளுக்கு அனுமதி கொடுக்கணும், நம்மளோட அனர்த்தாஸ் எல்லாம் நீக்கி. அதுக்கப்புறம் நம்ம பக்தி எப்படி பண்ணணும்ன்றத குருக்கள் சொல்றாங்க இல்லைங்களா நமக்கு. அப்ப ஆதி குரு அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுடைய இதுவே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பேசிக் நேச்சரே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பகவானுக்கு சர்வீஸ் பண்றது மட்டுமே தான். அது மட்டும்தான் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். அதாவது வந்து he appeared to serve Lord, அப்புறம் glorify, பகவானை குளோரிஃபை பண்றதுக்காகவும் பகவானோட பெருமைகளை சொல்றதுக்காகவும் பகவானுக்கு சேவை பண்றது மட்டுமே தான். அது எப்படி பண்றாங்க, ஹோல் ஹார்ட்டடா. அப்புறம் அவங்களோட முழு புத்திசாலித்தனத்தையும் யூஸ் பண்ணி அவங்க என்ன பண்ணாங்க, எந்நேரமும் பகவானுக்கு சேவை செய்றாங்க. இப்ப ராமர் அவதாரத்துல பலராமர் எப்படி, அதாவது பலராமர் எப்படி இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா லக்ஷ்மணனா இருக்காங்க, ராமருக்கு இளைய சகோதரரா இருக்காங்க. அப்ப ராமர் என்ன சொன்னாலும் அவங்க என்ன பண்றாங்க, கீழ்ப்படுறாங்க இல்லைங்களா. அப்புறம் அதே மாதிரி கிருஷ்ணர் அவதாரத்துல பலராமர் எப்படி இருக்காங்க, அவங்க வந்து கிருஷ்ணருக்கு அண்ணனா இருக்காங்க. அப்பயும் அவங்க என்ன பண்றாங்க, பகவானோட விருப்பத்திற்கு மாறா அவங்க நடக்கிறதே இல்லை. அப்போ இதுல இருந்து ஒரு குருவோட தாற்பயமா நம்ம என்ன பார்க்கிறோம், பகவானோட விருப்பப்படி நடக்கிறது மட்டும்தான் சிறந்தது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா. அப்போ அதே மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம கிட்ட உள்ள அந்த அனர்த்தாஸ்லாம் நீக்கிட்டு நம்மள திரும்பி பகவான் கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம என்ன செய்யணும், அதாவது குருக்கள் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஒரு தாற்பயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. இப்ப இந்த விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். சரி, அதற்கப்புறம் இப்ப நம்ம 5 ரசங்கள் பார்க்கிறோம் இல்லைங்களா. அதாவது சாந்த ரசம், வாத்சல்ய ரசம், மாதுரிய ரசம், தாசி ரசம், அதுக்கப்புறம் வந்து சாக்கிய ரசம் நம்ம பார்க்கிறோம். இந்த இதுல பாத்தீங்கன்னா இப்ப யசோதம்மா எந்த ரசத்துல வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க வாத்சல்ய ரசத்துல வராங்க. கோபிஸ் எல்லாம் இந்த ரசத்துல வராங்க, அவங்க எல்லாம் மாதுரிய ரசத்துல வராங்க. ஆனா பலராம் எல்லா இது ரசத்திலையும் அவங்க வந்து இருப்பாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த 5 ரசங்களும் யாருக்கிட்ட இருக்கு, பகவான் பலராமர்கிட்ட இருக்கு. இந்த 5 ரசங்களும் என்ன, பகவானுக்கு நம்ம சேவை செய்யறதுதான் இல்லைங்களா. இப்போ வாத்சல்ய ரசத்துல ஒரு அம்மாவா பேரண்டா பகவானுக்கு சேவை செய்யறாங்க. அதே வந்து கோபிஸ் என்ன பண்றாங்க, மாதுரிய ரசத்துல சேவை செய்யறாங்கன்றத பார்க்கிறோம். அப்ப பலராமரோட அடையாளம் என்ன, பகவானுக்கு சேவை செய்யறதுதான். அது மட்டும்தான் வந்து அதுவும் ஹோல் ஹார்ட்டட் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அப்போ இந்த 5 ரசங்கள்லயும் அப்ப சாந்த ரசத்துல பலராமர் எப்படி வந்து பகவானுக்கு சேவை செய்யறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பகவானுக்கு சாந்த ரசத்துல சேவை செய்யறதுன்றது பேரஃபெனிலியான்னு சொல்லுவோம். இருக்கிற எல்லாம் வந்து பகவானுக்காகவே பயன்படுத்துறது. சரிங்களா. அப்படின்னு பார்க்கும்போது தாம்,
இருக்கு இல்லைங்களா? இப்ப வந்து விருந்தாவன், மதுரா, அப்புறம் வந்து இது மாயாப்பூர், அப்புறம் வந்து இது இருக்கு இல்லைங்களா? அது என்னது? ஒரிசால பூரி. அந்த மாரி நெறைய ஸ்ரீரங்கம் இதெல்லாம் இருக்கு. அப்ப அதெல்லாம் என்னது? பகவானோட இருப்பிடமா நம்ம வந்து பார்க்கிறோம். அதற்கப்புறம் அந்த தாம்ல உள்ள மரங்கள், ஆறுகள், இந்த மாரி நெறைய விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் எப்படிப்பட்ட ரசத்தோட இருக்கு? பகவானோட சாந்த ரசத்தோட சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப பலராமர் என்னவா இருக்காங்க? எல்லா புண்ணிய கஷேத்திரங்களா, அப்புறம் மரங்களா, புண்ணிய கஷேத்திரத்தில் உள்ள மரங்களா, நதிகளா பலராமர் இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ அ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் உண்டு. என்னன்னா, சனாதன கோஸ்வாமி இருக்காங்க இல்லைங்களா? நம்ம அதாவது 6 கோஸ்வாமிஸ் இருக்காங்க கௌடிய சம்பிரதாயத்துல. அதுல சனாதன கோஸ்வாமி. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நித்தியப்படி அ அவங்க வந்து அ அ உணவு எடுத்துக்கிறதுக்கு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, யாசகம் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து நம்ம பார்க்கிறோம். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அ ஃபுல்லா விருந்தாவன் தாம் ஃபுல்லா அவங்க என்ன பண்ணுவாங்க, நடைப்பயணம் போய் அப்படியே எல்லாத்தையும் தாமையே வந்து வலம் வர்றது. அதாவது பரிக்கிரமான்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாரி பரிக்கிரமா பண்ணிட்டு வருவாங்க அப்படின்னு. அதுவும் எந்த வயசுல? 90 வயசுல. இப்ப நம்ம வந்து கோவர்தன் மலை வந்து ஒரு 21 கிலோமீட்டர் இருக்கும்னு சொல்றாங்க இல்லைங்களா? அத வந்து நம்ம பரிக்கிரமா பண்றதுக்கு நம்ம என்ன பண்றோம்? சில சமயம் நமக்கு அதற்கு உடம்பு வந்து ஒத்துழைக்கிறது இல்ல அப்படின்னு நம்ம வந்து ஃபீல் பண்றோம் இல்லைங்களா? ஆனா 90 வயசுலயும் சனாதன கோஸ்வாமி என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வந்து ஃபுல்லா பிருந்தாவனையே எல்லா இடத்தையும் வந்து அவங்க வந்து சுத்தி வருவாங்க அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப அந்த மாரி நேரத்துல யார் வந்து தாமா இருக்காங்க? அதாவது வ வ அந்த புண்ணிய ஸ்தலமா யார் இருக்காங்க? பகவானோட புண்ணிய ஸ்தலமா பலராமர்ன்னு பார்க்கிறோம். அதாவது சாந்த ரசத்துல பார்க்கும்போது எல்லா எல்லா பேரஃபேமிலியாவும் பகவான் பலராமர் வந்து பகவான் கூட இருக்காங்கன்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப என்ன பண்ணுவாங்களாம், அந்த விருந்தாவன் தாம் வந்து சுருக்கிடுவாங்களாம். பலராமர். சுருக்கி ஏன்னா அவங்க ரொம்ப தூரம் நடந்து அவங்க டயர்ட் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுருக்கிடுவாங்களாம். அப்ப என்ன ஆகுமா, சனாதன கோஸ்வாமி விருந்தாவன் பரிக்கிரமா பண்ண உடனே, நம்ம ரொம்ப கம்மியா பண்ணிட்டோம். ஒரு சில இடத்த நம்ம விட்டுட்டோம்னு நெனைக்கிறோம். அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்னொரு தடவ வந்து வலம் வருவாங்களாம். 90 வயசுல. அதான் ஒரு பியூர் டிவோட்டியோட மனநிலையும். அதே மாதிரி இன்னொரு பியூர் டிவோட்டி யாரு? பலராமர் இல்லைங்களா? அவங்க என்ன பண்றாங்க? இவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. இவங்க வந்து இன்னும் வந்து நம்ம வந்து சரியா நம்ம வந்து பரிக்கிரமா பண்ணலன்னு இன்னொரு தடவ இவங்க வந்து வலம் வருவாங்களாம். இந்த மாதிரி வந்து நியூட்ரல் ரசத்துல யார் இருக்காங்க? பலராமர் இருக்காங்கன்னு. அதே மாதிரி கிருஷ்ணர வந்து யாராவது அசுரர்கள் வந்து தாக்க வந்தாங்கன்னா, என்ன பண்ணுவாங்களாம் பலராமர்? பிருந்தாவனத்த விரிவாக்கிடுவாங்களாம். அதனால என்ன ஆகுமா? அசுரன் வந்து பகவான் கிருஷ்ணர வந்து வந்தடையறதுக்கு ரொம்பவே லேட் ஆகுமா. அந்த அளவு விரிவாக்கம் பண்ணிடுவாங்களாம். அந்த மாதிரி பகவான் பலராமர் எப்படி இருக்காங்க? அவங்க நியூட்ரல் ரசத்துல, சாந்த ரசத்துல பகவானோட பேரஃபேமிலியாவா, அதாவது வந்து மரமா, புண்ணிய கஷேத்திரங்களா, அப்புறம் வந்து நதிகளா, இந்த மாதிரிலாம் வந்து இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா, தாசிய ரசம். அது நம்ம பார்த்திருக்கோம். லக்ஷ்மணன் எப்படி இருக்காங்க? அவங்க பகவானுக்கு சேவை செய்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? ராமாயணத்துல. அவங்களுக்கு விருப்பப்பட்டு எல்லா சேவைகளும் அவங்க செய்றாங்க. அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு வாழ்க்கைய அவங்க வாழலன்றத நம்ம வந்து பார்க்கிறோம் இல்லைங்களா? ராமாயணத்துல. லக்ஷ்மணனுக்குன்னு தனியா ஒரு வாழ்க்கை அவங்க வாழ்ந்ததா கிடையவே கிடையாது. அவங்களோட முழு நேரமும் என்ன பண்றாங்க? ராமச்சந்திர பிரபுக்கு சேவை செய்யறதே அவங்களோட முதற்கண் வேலையா அவங்க பார்த்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். காட்டுக்கு போகும்போதும் என்ன பண்றாங்க? இவங்க கூடவே தான் போறாங்க. அப்பவும் காட்டுல ராமருக்கும், சீதைக்கும் என்ன பண்றாங்க? அவ்வளவு சேவைகளும் அவங்க வந்து செய்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இன்னும் தூக்கத்தையே வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க? 14 வருடங்கள் தியாகம் பண்ணிட்டாங்கன்றதையும் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி சேவை. அது வந்து தாசிய ரசம் அதுல வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் சாக்கிய ரசம். அது பார்த்தீங்கன்னா, பிருந்தாவன்லயே பகவானும், பலராமனும் என்ன பண்ணுவாங்க? ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி என்ன பண்ணுவாங்க? நெறைய இடங்கள வந்து அவங்க வந்து சுத்தி வருவாங்க. அதே மாரி மாடு மேய்க்கும்போது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, நெறைய பாஸ் டைம்ஸ் உண்டு. சரிங்களா? அந்த பாஸ் டைம்ஸ்ல வந்து அவங்களுக்கு என்ன அது வந்து எந்த எந்த ரசத்துல வரும் அது? அது வந்து ம் சாக்கிய ரசத்துல வருது. சரி, ஓகே. அதுக்கு அடுத்தது வாத்சல்ய ரசம். வாத்சல்ய ரசம்ன்றது பேரண்டிங் அ மூட் இல்லைங்களா? அப்போ ஒரு அ அ பெற்றோர்களான ஒரு அன்ப வந்து பலராமர் என்ன பண்ணாங்க? கிருஷ்ணருக்கு காமிக்கிறாங்க. எப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மண்ண எடுத்து வாய்க்குள்ளார வந்து பகவான் வைப்பாங்க இல்லைங்களா? அப்ப கூட அவங்க என்ன பண்றாங்க? "மண்ணு சாப்பிடக்கூடாது, மண்ணு சாப்பிடக்கூடாது" அப்படின்னு சொல்லி பகவான்ட்ட வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க? கண்டிப்பாங்க. இல்லைங்களா? அப்படி இருந்தும் கிருஷ்ணர் என்ன பண்ணுவாங்க? மண்ண எடுத்து வாயில போட்டுக்குவாங்க. உடனே வேக வேகமா ஓடி போய் யசோதா அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இந்த மாரி ஒரு ஒரு இடத்துலயும் என்ன பண்ணுவாங்க அவங்க? அவங்க வந்து அ அது வாத்சல்ய ரசத்த பகவான் கிட்ட அவங்க
காமிப்பாங்க. அந்த வகையில அவங்க சர்வீஸ் பண்ணுவாங்க பகவானுக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தோம்னா மாதுரி ரசம். சரி, இதெல்லாம் வந்து ஒரு சகோதரனா இருந்து அவங்க வந்து பண்ணாங்க. அதாவது இளைய சகோதரனா, அப்புறம் மூத்த சகோதரனா இருந்து பண்ணாங்க. சரி, மாதுரி ரசத்துல பலராமர் எப்படி வந்து பகவானுக்கு சேவை செய்யறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மாதுரி ரசத்துல என்டர் ஆக முடியாது இல்லைங்களா? ஆக்சுவலா ஒரு பிரதர்ன்ற பட்சத்துல இவங்க என்ன பண்ண முடியாது, எக்ஸ்பேன்ஷன் இவங்க இல்லைங்களா? அப்ப அவங்களால அதுல என்ன பண்ண முடியாது, என்டர் ஆக முடியாது. இருந்தாலும் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராதா ராணியோட இளைய சகோதரியா, அனங்க மஞ்சரியா அவங்க வந்து மாறி அவங்க என்ன பண்றாங்க, மாதுரி ரசத்துல பகவானுக்கு சேவைகள், என்ன சேவைகள் வேணுமோ அது அத்தனையும் அவங்க வந்து செய்யறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப ராதா ராணியோட இளைய சகோதரியா அவங்க வந்து எக்ஸ்பென்ஷன் ஆகுறாங்க. அப்ப அனங்க மஞ்சரின்றது அவங்களோட பெயர். அப்ப அவங்க என்ன பண்றாங்க, பகவானுக்கு சேவை பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப பலராமர் என்ன பண்றாங்க, 5 ரசங்களிலும் எதையுமே விட்டுடக் கூடாது. உங்களுக்கு எல்லாத்துலயும் என்ன பண்ணணும், உங்களுக்கு பகவான் கூடவே இருக்கணும், பகவானுக்கு சேவை பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப இந்த மாதிரி பலராமர் வந்து ஆதி குருன்னு பார்க்கிறோம், சோர்சஸ் ஆஃப் ஆல் ஸ்ட்ரென்த்ன்னு பார்க்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போறது கிருஷ்ண அவதாரத்தில் உள்ள பலராமர், அவங்களோட பாஸ்ட் டென்ஸ் பத்தி நம்ம பார்க்க போறோம். அதுல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன ஆகுது, அதாவது பூமி மாதா என்ன பண்றாங்க, அவங்க ரொம்ப வந்து அதாவது உம் பகவானோட பாஸ்ட் டைம்ஸ் வந்து பாகவதத்துல பாத்தீங்கன்னா 10வது கேண்டோல இருக்கு இல்லைங்களா? 10வது கேண்டோல நிறைய அத்தியாயங்கள் வந்து பகவானோட பாஸ்ட் டைம்ஸா இருக்கு இல்ல, அதிகமான அத்தியாயம் கொண்டது 10வது கேண்டோல. அதுல கொடுத்தது எல்லாமே பாகவதத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறது எல்லாமே வெறும் ஒரு சம்மரி தான். சரிங்களா? ஆனா அதை மூலதனமா கொண்டு என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, நிறைய என்ன பண்ணிருக்காங்க, புராணங்கள், அப்புறம் வந்து சமிதிகள்லாம் வந்து நிறைய வந்து பியூர் டிவோட்டிஸ் வந்து எழுதியிருக்காங்க. அதுல வந்து இவங்க யாரு, இவங்களோட அதாவது எது டைனஸ்டியோட குரு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து எழுதினதுல இன்னுமே சிறந்த விரிவாக்கங்கள் உண்டு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதுல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது மதர் எர்த், பூமி மாதா என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி எனக்கு வந்து அசுரர்களின் பாரம் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி யார்கிட்ட முறையிடுறாங்க, பிரம்மா கிட்ட முறையிடுறாங்க. அப்போ பிரம்மா என்ன பண்றாங்க, இது பார்க்கடல்ல போய் பகவான் கிட்ட பிரேயர் சொல்றாங்க. எல்லாருமே தேவர்கள், பூமி மாதா, அப்புறம் வந்து பிரம்மா எல்லாரும் என்ன பண்றாங்க, பிரேயர்ஸ் பண்றாங்க. அப்போ பகவான் என்ன பண்றாங்க, சரி நான் வந்து பகவான் கிருஷ்ணரா நான் வந்து அவதாரம் எடுக்கிறேன் அப்படின்றத வந்து அவங்க வந்து ஒத்துக்கிறாங்க. சரிங்களா? அப்போ இதை கேட்ட உடனே ராதாராணிக்கு என்ன வந்துடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு ஒரே வந்து வருத்தம் ஆயிடுது. என்ன வருத்தம் அப்படின்னு பார்த்தா, பகவான் இல்லாம நான் எப்படி கோலோகத்துல தனியா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிருஷ்ணர்ட்ட என்ன சொல்றாங்க, நீங்க இல்லாம நான் என்னால இங்க தனியா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க வருத்தப்படுறாங்க. உடனே அப்புறம் நீயும் என்னோட வா அப்படின்னு சொல்லி ராதாராணியும் கூப்பிடுறாங்க. அப்போ ராதாராணி என்ன சொல்றாங்க, நான் வந்து அந்த ஜட உலகத்துக்கு வரமாட்டேன், அது ரொம்ப வந்து கஷ்டமான உலகமா இருக்கும், அங்க நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுவும் இல்லாம இந்த கோவர்தன், யமுனா, அப்புறம் இங்குள்ள ஃபாரஸ்ட், நிறைய வனம், விருந்தாவன்றது என்னது, வனம் இல்லைங்களா, இந்த மாதிரி இந்த ஃபாரஸ்ட் எல்லாம் விட்டுட்டு நான் வந்து வரமாட்டேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே பகவான் என்ன சொல்றாங்க, சரி விருந்தாவனையும் நம்ம ஒரு பகுதியை நம்ம எடுத்துட்டு போவோம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க ராதாராணிய. சரிங்களா? அப்ப உடனே என்ன பண்றாங்க, உடனே விருந்தாவனம் வந்து டிசெண்ட் ஆகுது. எப்படி பகவான் கிருஷ்ணர் வராங்களோ, ராதாராணி வராங்களோ, அதே மாதிரி விருந்தாவனம் பூமிக்கு வருது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ என்ன ஆகுது, வசுதேவருக்கும் தேவகிக்கும் மேரேஜ் நடக்குது. சரிங்களா? பாஸ்ட் டைம்ஸ்ல நம்ம வரோம். அப்ப வசுதேவருக்கும் தேவகிக்கும் மேரேஜ் நடக்குது. கம்சன் அவங்கதான் வந்து தேவகி அம்மாவோட அண்ணன் இல்லைங்களா, ரொம்பவே பாசமான அண்ணன், தங்கச்சி மேல ரொம்ப பாசமா இருக்கிறவங்க. அவங்க என்ன பண்றாங்க, தங்கைக்கு திருமணம் ஆன உடனே என்ன பண்றாங்க, அவங்களே வந்து தேரை ஓட்டிக்கிட்டு அவங்க வந்து வராங்க. சரிங்களா? மதுராவை நோக்கி அவங்க வந்துட்டு இருக்காங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, வானத்துல இருந்து ஒரு அசரீரி வருது. அந்த அசரீரில என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உன்னோட தங்கையோட 8வது பிள்ளை வந்து உன்னோட மரணத்திற்கு காரணமா இருப்பாங்கன்னு. இதை கேட்ட உடனே அவ்வளவு பாசமான கம்சன் என்ன பண்ணாங்க, உடனே சட்டுன்னு அவங்களுக்கு பயம் வந்துடுறதுனால என்ன பண்றாங்க, தேவகியை வந்து அழிக்கிறதுக்கு அவங்க முற்படுறாங்க. வாளை எடுத்து அவங்கள வெட்ட முற்படும் போது வசுதேவர் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி வந்து ஒரு பெண்மணியை வந்து நீ வந்து துன்புறுத்தக்கூடாது, இது வந்து ரொம்பவே தப்பான செயல், உன்னோட புகழுக்குமே இது வந்து இழுக்காயிடும், அதனால நீ வந்து இவங்களை வந்து ஒண்ணும் பண்ணாத, உனக்கு வந்து மரணம் வரக்கூடாது, எங்களுக்கு எந்த
குழந்தை பிறந்தாலும் அதை வந்து நாங்க வந்து உன்கிட்ட கொடுத்துறோம், அது நீயே வந்து என்ன முடிவு பண்ணணுமோ பண்ணிக்கோ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்ப நிறைய அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. உடனே கம்சனும் வந்து இதை கேட்ட உடனே சரி, நீங்க வந்து உங்களோட குழந்தைங்களை என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒத்துக்குறாங்க. ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகுது, இப்போ இருந்தாலும் இவங்க 2 பேரும் என்ன பண்ணாங்க, இதுல போட்டுறாங்க, ஜெயில போட்டுறாங்க. போட்ட அப்புறம் நாரதர் வந்து முதல் குழந்தை பிறக்குது, கொண்டு வந்து இவங்க வந்து வசுதேவர் என்ன பண்றாங்க, குடுக்குறாங்க, கம்சர் கிட்ட குடுக்குறாங்க. குடுத்த உடனே கம்சனுக்கு வந்து ரொம்பவே வந்து என்ன ஆயிடுது, இரக்க குணம் வருது. சொன்ன மாதிரி இவங்க வந்து செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, எனக்கு இந்த குழந்தை எல்லாம் வேணாம், 8வது குழந்தை மட்டும் என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே வந்து நாரதர் என்ன பண்றாங்க, 8வது குழந்தையை வந்து பிறக்குதா இல்ல 8வது பிறக்குதான்னு உனக்கு எப்படி தெரியும், அதனால வந்து இந்த குழந்தை கூட உன்னை அழிச்சிடும். ஆனா இதுக்கு முன்னாடி ஒரு அந்த 6 குழந்தைகள் வந்து இறக்குது இல்லைங்களா, அதுக்கும் வந்து ஒரு கர்ம வினை உண்டு, பாஸ்ட் டென்ஸ் உண்டு. அதனாலதான் அவங்களுக்கு அந்த ஒரு இது வந்து கஷ்டங்கள் வந்து ஏற்படுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப என்ன ஆகுது, உடனே சரி கம்சன் என்ன பண்றாங்க, வரிசை 6 குழந்தைகளையும் அவங்க கொண்டு வர்றாங்க. கொண்ட உடனே 7வது கர்ப்பமா வந்து யார் வந்து வராங்க, தேவகி பூம்புல வந்து வர்றது பலராமர் வராங்க. உடனே என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பலராமர் என்ன பண்றாங்க, கொண்டு போய் ரோகிணி அவங்க வந்து எங்க இருக்காங்க, நந்த மகாராஜரோட அரவணைப்புல இருக்காங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து பாதுகாப்பு கருதி, ஏன்னா கம்சனால அவங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் ஏற்பட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரோகிணி அம்மாவோட ரூம்ல வந்து வச்சிடுறாங்க. அவங்க வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா வசுதேவரோட இன்னொரு மனைவி, சரிங்களா. அப்போ இங்க என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவகி அம்மாவுக்கு மிஸ்கேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை வந்து எல்லாருக்கும் வந்துருது. இந்த மாதிரி இருக்கும்போது பலராமர் எங்க வளர்றாங்க, ரோகிணி அம்மாவோட வயிற்றுல வளர்றாங்க. அவங்களுக்கு பிள்ளையா பிறக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம், சரிங்களா. இப்படி வந்து அதுக்கப்புறம் வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து அவதாரம் பண்றாங்க. அது அவங்க வந்து 8வது குழந்தையா பிறக்குறாங்க. அப்போ அவங்க அவங்கள யார்கிட்ட கொண்டு போய் விடுறாங்க, யசோதாமா கிட்ட குடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி பலராமரோட அவதாரத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா கர்கமுனி யாரு வந்து குரு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்கமுனி அப்படின்றது அவங்களோட பெயர், சரிங்களா. கர்க சமிதா அதுல வந்து என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணரோட பாஸ்ட் டைம்ஸ் இன்னும் விரிவாக்கத்தோட அவங்க வந்து கொடுத்திருப்பாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் பாத்தீங்கன்னா, ஒரு வருட காலத்துக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்கமுனி அவங்கதான் எது டைனஸ்டியோட குரு. அவங்க மூலியமா என்ன பண்றாங்க, நேமிங் செரமனி எல்லாம் பண்றாங்க. பகவான் கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும் பேர்ல வந்து வைக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்குது பிருந்தாவனத்துல. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்களோட சைல்ட்ஹுட் பாஸ்ட் டைம்ஸ் நிறைய என்னது, பாஸ்ட் டைம்ஸ் என்னென்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய லீலைகள் வந்து அவங்க பண்றாங்க. அந்தந்த வயதிற்கு ஏத்த மாதிரியான லீலைகளும் உண்டு. குழந்தை பருவத்துல உள்ள லீலைகளும் உண்டு. அதே கொஞ்சம் வளர்ந்த பிறகு உள்ள பருவத்தில் உள்ள லீலைகளும் அவங்க வந்து நிறைய பண்றாங்க. அத மொத்தமா வந்து 4 விதமா நம்ம வந்து பிரிக்கிறோம், சரிங்களா. ஒண்ணு வந்து என்னன்னா, ரொம்ப அன்பா பேசிக்கிற ஒரு லீலைகள், சரிங்களா. நல்ல சந்தோஷமா இருக்கக்கூடிய நேரங்கள் அப்படின்றது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, பயத்தினோடு உள்ள லீலைகள், அல்லது பயம் பயம் சம்பந்தப்பட்ட லீலைகள். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, அறியாமை, குழப்பம், அதனாலே அந்த அதையெல்லாம் உள்ளடக்கிய லீலைகள் அப்படின்றத பார்க்கிறோம். இன்னொன்னு வந்து அசுரர்களை அழிக்கக்கூடிய லீலைகள் அப்படின்னு பார்க்கிறோம். 4ஆ வந்து நம்ம பிரிக்கிறோம் அவங்களோட குழந்தை பருவத்திலான பாஸ்ட் டைம்ஸ். யாரது, பகவானதையும் பலராமரதையும், சரிங்களா. அதுல நல்ல சந்தோஷமா பேசிக்கிற லீலைகள், நல்ல சந்தோஷமான விஷயங்கள்லாம் நடக்கிற லீலைகள் அப்படின்னு பார்த்தோம்னா என்னென்னு பார்த்தோம்னா, ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்ப்போம். அதாவது பலராமரும் கிருஷ்ணரும் என்ன பண்ணுவாங்க, கோபாஸோட அவங்க மாடு மேய்க்கிறதுக்குலாம் போறாங்க இல்லைங்களா. அப்ப நிறைய என்ன பண்ணுவாங்க, சந்தோஷமான விஷயங்கள்ல அவங்க ஈடுபடுத்திப்பாங்க. எல்லாம் நண்பர்கள் இல்லைங்களா. அப்போ நிறைய என்ன பண்ணுவாங்க, சந்தோஷமான விஷயத்துல, விளையாட்டுல அந்த மாதிரிலாம் அவங்கள ஈடுபடுத்திப்பாங்க. அப்ப என்ன என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, எல்லாரையும் பார்த்து மிமிக்ரி பண்ணுவாங்க. யாரெல்லாம் பார்த்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, மயிலை பார்த்து என்ன பண்ணுவாங்க, அது மாதிரி டான்ஸ் ஆடுறது. அப்புறம் வந்து குக்கு மாதிரி பாட்டு பாடுறது. அதுக்கப்புறம் வந்து அன்னப்பறவை மாதிரி ஸ்விம் பண்றது, மான் மாதிரி நடக்கிறது. இந்த மாதிரிலாம் வந்து என்ன பண்ணுவாங்க, ஆக்சுவலா அந்த லிவிங் என்டிட்டி, அந்த ஜீவா அந்த அதாவது மயில் வந்து நல்ல அழகா டான்ஸ் ஆடும் இல்லைங்களா. அதே மாதிரி வந்து குக்கு வந்து நல்ல நல்ல இசையோட பாட்டு பாடும் இல்லைங்களா. அதாவது இனிமையான குரலா இருக்கும் அதுக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்க்கிறோம். அப்படி இருக்கிற அந்த ஜீவன்கள் எல்லாம் என்ன சொல்லுமா, நாங்க வந்து எங்களுக்கு நீங்க கொடுத்த திறமைகள் இது,
இதே நீங்க வந்து இன்னும் நல்லபடியா, அதாவது இன்னும் சிறப்பா செய்றீங்க, அப்புறம் எங்கள வந்து யாருமே ரசிக்க மாட்டாங்க. அதனால நீங்க எங்கள மாரி மிமிக்ரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இதெல்லாம் என்ன பண்ணுவாங்களா, அவங்கலாம் வந்து செஞ்சு விளையாடுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒரு தடவ பீகாக் மாரியே வந்து டான்ஸ் ஆடுனாங்களாம் கிருஷ்ணர். அத பார்த்த உடனே மயிலுக்கு வந்து ரொம்பவே வந்து என்ன ஆயிடுது, பார்க்குது, ஆச்சரியப்படுது. இவ்வளவு அழகா டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நடனம் ஆடுறாங்களேன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுது. உடனே வந்து நான் உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு குடுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி அது வந்து சொல்லுதாம். உடனே அப்ப என்ன சொல்றாங்களா பகவான் கிருஷ்ணர், இது கீதையில சொல்லியிருக்காங்கல்ல, பத்திரம் புஷ்பம் பழம் தோயம். இந்த மாதிரி எது உன்கிட்ட இருந்தாலும் எனக்கு நீ அதை ஆஃபர் பண்ணு. அதை நான் ஆசையா ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அதுக்கு மயில் சொல்லுது, என்கிட்ட இருக்கிறதெல்லாம் என்னோட இறகுகள் மட்டும்தான். அதனால நான் அதை வந்து உங்களுக்கு குடுக்குறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுது, மயில் தன்னோட இறகை வந்து பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணுது. அது அன்போடு கொடுத்த அந்த இறகை என்ன பண்றாங்க, பகவான் தன்னோட தலையில எப்பயுமே வந்து வச்சிருப்பாங்க அப்படின்றதுதான் தாத்பரியம். அதனாலதான் பகவான் எப்பயுமே எப்படி இருக்காங்க, பீகாக் ஃபெதரோடய அவங்க இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்ப இந்த மாதிரி பாஸ்ட் டைம்ஸ். அதுவும் இல்லாம மயில் இறகு பகவான் வந்து தன்னோட திருமுடியில வச்சுக்கிறதுக்கு இன்னும் காரணங்கள் உண்டு. அதாவது ராதா ராணி அவங்கள வந்து ப்ளீஸ் பண்றதுக்காகவும், அவங்க வளர்த்த மயில் அந்த மயில் இறக வந்து அவங்க வந்து ஒரு தடவை வந்து ராதா ராணி கிட்ட இருந்து வாங்கி அவங்கள ராதா ராணி சந்தோஷப்படுத்துறதுக்காக. ஏன்னா ராதா ராணிக்கு நிறைய பெட்ஸ் உண்டு இல்லைங்களா, கிளி, மயில், இந்த மாதிரி நிறைய பெட்ஸ் உண்டு. அப்ப அவங்களோட பெட் அனிமலோட வாங்கி தன்னோட தலையில வச்சுக்கிட்டா ராதா ராணிக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும் இல்லைங்களா. அதனால ராதா ராணி சந்தோஷப்படுத்துறதுக்காகவும் தலையில வந்து மயில் இறகு எப்பயும் வச்சிருப்பாங்களாம். அப்புறம் கோபிகளோட கண் வந்து அந்த மயில் இறகுல இருக்கிற மாதிரி தாத்பரியம், சரிங்களா. அப்போ அப்போ கோபிஸ் வந்து எப்பயுமே பிரியாம இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தாத்பரியமாவும் மயில் இறகு வந்து பகவான் வந்து தன்னோட திருமுடியில வச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம், சரிங்களா. இந்த மாதிரி நிறைய பாஸ்ட் டைம்ஸ் வந்து அவங்க பண்றாங்க, 2 பேரும், பலராமரும் கிருஷ்ணரும். இதெல்லாம் வந்து குழந்தை பருவத்துல அவங்க செய்யற பாஸ்ட் டைம்ஸ். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பயம் கலந்த லீலைகள் அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா, நிறைய வந்து என்ன பாத்தீங்கன்னா, இந்த ஒரு தடவை திடீர்னு பார்த்தா அந்த வனத்துல வந்து நெருப்பு வந்து வந்துடும், சரிங்களா. அப்போ எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, கோபாஸ் எல்லாரும் நடுவுல மாட்டிப்பாங்க. சுத்தி பார்த்தா வனம் ஃபுல்லா நெருப்பா இருக்கும். அப்ப எல்லாரும் வந்து பகவானோட பேரை பயத்துல சொல்லுவாங்க, காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி. அப்ப பலராமரும் கிருஷ்ணரும் என்ன பண்ணுவாங்க, அந்த வனத்தில் உள்ள நெருப்பெல்லாம் அணைச்சு அவங்க என்ன பண்றாங்க, அது கோபாஸ் அவங்க பாதுகாக்கிறாங்க. அந்த மாதிரி லீலைகள். அதுக்கப்புறம் இல்யூஷன்றது அறியாமல், புரியாமல் இருக்கிற விஷயம் பார்க்கிறோம் இல்லைங்களா. அது வந்து பிரம்ம விமோகன் லீலா. அதை வந்து நம்ம வந்து எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கிறோம். அப்ப பிரம்ம விமோகன் லீலால என்ன ஆகுது, பிரம்மாவுக்கு பகவான் கிருஷ்ணரை என்ன பண்ண முடியல, புரிஞ்சுக்க முடியல இல்லைங்களா. சாதாரண ஒரு சிறுவன் அவங்க நினைச்சிட்டாங்க இல்லைங்களா. அது பேர் என்ன, இல்யூஷன். அப்ப அதனால என்ன பண்ணாங்க, அவங்க பசுவையும் கோபர்களையும் கடத்திட்டு போயிடுறாங்க இல்லைங்களா. அப்போ பலராமர் பாக்குறாங்களாம். அப்ப என்ன ஆகுது, பகவானே வந்து எல்லா கோப்பர்களாவும் மாறி, எல்லா பசுக்களாவும் மாறி வந்து அவங்கவுங்க வீட்டுல வந்து இருக்காங்கன்றதை நம்ம பார்க்கிறோம் 1 ஆண்டு காலத்துக்கு. அப்ப பலராமருக்கு ஒரு ஆச்சரியம். அதுவும் அவங்களுக்கு ஒரு புரியாத ஒரு இல்யூஷன்ல இருக்காங்க. எப்பயுமே தன்னோட பிள்ளைகிட்ட காட்டுற அன்பை விட இன்னும் அதிகமா அந்த கோபிகள் வந்து தன்னோட பிள்ளைகள்கிட்ட அன்பு காட்டுனாங்களாம். அது ஒரு பசுவும் வந்து தன்னோட கன்றுக்குட்டி கிட்ட எப்பயும் விட இன்னும் அதிகமான பாசத்தை வந்து அது வந்து காமிச்சது. அதே மாதிரி கன்றும் வந்து தன்னோட தாய் பசுகிட்ட இன்னும் அதிகமான அன்பை வந்து காமிச்சது அப்படின்றத வந்து பலராமர் பார்த்துட்டு, இது எதனால இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி புரியாமல் இருந்தாங்களாம். அப்ப இந்த மாதிரி இல்யூஷன்ஸ் நிறைந்த பாஸ்ட் டைம்ஸ். அப்புறம் பகவான் கிருஷ்ணர் சொன்னாங்களா, இந்த மாதிரி பிரம்மா வந்து எல்லாரும் கடத்திட்டு போயிட்டாங்க, அதனால நான் தான் எல்லாருமா எக்ஸ்பேண்ட் ஆகியிருக்கேன். அப்ப பகவான் எப்படி வராங்க, எல்லார மாதிரியும் அவங்க எக்ஸ்பேண்ட் ஆக முடியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இது இல்யூஷனால வர ஒரு இல்யூஷன் கலந்த ஒரு பாஸ்ட் டைம்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் டீமன்ஸ், நிறைய டீமன்ஸ் என்ன பண்றாங்க, 2 பேரும் அழிக்கிறாங்க இல்லைங்களா. டீமன்ஸ்னா 1 2 பேர் கிடையாது. அதாவது கிருஷ்ணருக்கு வந்து கம்சன் அனுப்புற டீமன்ஸ்லாம் ஒரு பொம்மைகள் மாதிரியா, தினமும் ஒரு பொம்மையை வந்து அனுப்புவாங்களாம். பகவான் அந்த பொம்மையோட விளையாண்டு அந்த பொம்மையை பிச்சு போட்டுருவாங்களாம். அந்த மாதிரி வந்து பகவான் வந்து டீமன்ஸ் எல்லாம் அழிக்கிறத பலராமரும் பகவானும் சேர்ந்து டீமன்ஸ் எல்லாம் அழிக்கிறத நம்ம பாஸ்ட் டைம்ஸா பார்க்கிறோம். அப்ப விருந்தாவனத்துல 2 பேரும், அதாவது பலராமரும் கிருஷ்ணரும் வந்து எப்படி அவங்களோட சைல்ட்ஹுட், இப்போ குழந்தை பருவத்துல அவங்க வந்து செலவு பண்ணாங்கன்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம், சரிங்களா. இப்ப நிறைய டீமன்ஸ் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அதாவது பார்க்கிறோம் கிருஷ்ணர் வந்து நிறைய அசுரர்களை அழிக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்கிறோம் பொதுவா. அப்படி இருக்கும்போது பலராமரும் வந்து என்ன பண்ணாங்க, சில அசுரர்களை அவங்க அழிக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். என்னென்ன அசுரர்களை வந்து பலராமர் அழிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து தேனுகாசுரன், சரிங்களா. அதாவது டாங்கி டீமன், கழுதை உருவத்தில் உள்ள டீமன். இன்னொன்னு வந்து பிளம்பாசுரன், சரிங்களா. பிரலம்பாசுரா,
அவங்களோட பேர் வந்து பிரலம்பாசுரா. அவங்களோட அந்த டீமனையும் அவங்க என்ன பண்றாங்க, அவங்க அழிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதுல 2 அசுரர்கள் பலராமர் வந்து அழிக்கிறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அதுல ஒண்ணு வந்து தேனுகாசுரா. தேனுகாசுரன்றது கழுதை இல்லைங்களா? கழுதை உருவத்துல உள்ள டீமன். கழுதைனா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்டூபிடிட்டி தான் அதுக்கு எக்ஸாம்பிளா இருக்கும் இல்லைங்களா? முட்டாள்தனம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனா பகவத்கீதையிலும் 7வது அத்தியாயத்துல 4 பேர் வந்து சரணமடைய மாட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுல மூடா அப்படின்னு பார்க்கிறோம் இல்லைங்களா? அதாவது முழுக்க முழுக்க உழைப்பிலேயே அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட காலத்தை செலவழிப்பாங்க. அதனால பக்திக்கு வர மாட்டாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது அப்போ ஆஷ் ஆஸ் அப்படி அதாவது என்னது கழுதை உருவத்துல ஒரு டீமன் இருக்காங்க. ஒரு டீமனுக்கும் ஒரு அனர்த்தாஸ் வந்து நம்ம வந்து மேட்ச் பண்ணுவோம். சரிங்களா? இப்ப கழுதை டீமனா இருக்கிறது யாரு? அசுரனா இருக்கிறது கழுதை உருவத்துல அவங்க வந்து தேனுகாசுரன். அவங்கள வந்து எந்த அனர்த்தத்தோட நம்ம வந்து பார்ப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா லஸ்ட், காமம், அதோட நம்ம வந்து பார்ப்போம். சரிங்களா? காமம்னா ஆசைகள். அதை வந்து நம்ம கம்பேர் பண்ணி பார்ப்போம். இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தால்யவனம் அப்படின்ற ஒரு வனம் இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா நிறைய வந்து ஃப்ரூட்ஸ் உண்டு. இந்த ஐ திங்க் தால் ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த ஃப்ரூட்ஸ் வந்து ரொம்பவே வந்து எப்படி இருக்குமா, ரொம்பவே சுவைமிக்கதா இருக்குமா. அப்ப கோபர்கள்லாம் சொல்றாங்களாம் பலராமர்ட்ட, நம்ம வந்து அந்த வனத்துக்கு போவோம், அங்க உள்ள பழங்கள்லாம் ரொம்ப இனிப்பா இருக்குமா, சுவையா இருக்குமா, நம்ம போய் அதை எடுத்து அதை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம், சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். உடனே வந்துட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரும் பலராமனும் கோபர்களும் வந்து அந்த வனத்துக்கு போறாங்க. அப்ப அங்க போகும்போது அந்த வனத்தை யார் வந்து பாதுகாக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தேனுகாசுரன் தான் பாதுகாக்கிறது. அப்போ இவங்க போய் என்ன பண்றாங்க, அந்த மரத்தை எல்லாம் உலுக்கி அந்த பழங்கள்லாம் கீழே விழுது, அதை எடுத்து சாப்பிடறதுக்காக போறாங்க. அப்ப இந்த சத்தத்தை கேட்டு உறங்கிட்டு இருந்து தேனுகாசுரன் என்ன பண்றாங்க, வேகமா வந்து பாக்குறாங்க. பார்த்தோன்னே அவங்களுக்கு கோபம் வருது. வந்து என்ன பண்றாங்க, அவங்க சண்டைக்கு வராங்க. அப்ப பலராமர் என்ன பண்றாங்க, அவங்கள எட்டி உதைச்சு அவங்க கால்களை வந்து பிடிச்சு நல்லா சுத்தி என்ன பண்ணாங்க, தூக்கி வீசி எறிறாங்க. சரிங்களா? அப்போ அந்த தேனுகாசுரன் என்ன ஆகுறாங்க, இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட நண்பர்கள் உறவினர்கள்லாம் வந்து சண்டைக்கு வராங்க. அவங்க எல்லாரையும் யார் பண்றாங்க, கிருஷ்ணர் வந்து அவங்க எல்லாரையும் அழிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இதுல என்ன தாற்பயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தேனுகாசுரன்றது நம்ம லஸ்ட் ஆசைகள் அப்படின்னு பாக்குறோம் இல்லைங்களா? அப்போ கிருஷ்ண சமிதா அதுல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுலதான் வந்து கொடுத்திருக்காங்க. ஒரு டீமன்ஸுக்கும் ஒரு அனர்த்தாஸோட நம்ம வந்து கம்பேர் பண்ணுவோம். அதான் நம்மளோட பக்திக்கு ஹிண்டரன்ஸா இருக்கிறது, தடையா இருக்கிற விஷயங்களா ஒரு அசுரர்களையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணுவோம்ன்றது. இப்ப இங்க பார்க்கிறது வந்து இது கழுதை உருவத்தில் உள்ள அசுரன் இல்லைங்களா? அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா கழுதை என்ன பண்ணும், நிறைய பொதி சுமக்கும் இல்லைங்களா? நிறைய பொதி சுமக்கும். அதுக்கு அது வந்து என்னது, இயல்பா நம்ம வந்து அதை வந்து அந்த விஷயத்துல நம்ம அதை வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரிதான் நம்ம என்ன பண்றோம், ஆனா கழுதைக்கு அது தேவையா? கிடையாது. அதுக்கு பொதி சுமக்கணும்னு அதுக்கு வந்து இது அதுக்கு ஏதாவது தேவை இருக்கா? கிடையாது. அதுக்காக அது சுமக்கல இல்லைங்களா? அந்த மாதிரி we unnecessarily carry the burden without any benefit. அதே மாதிரிதான் நம்மளும் என்ன பண்றோம், தேவையே இல்லாம நிறைய என்ன பண்றோம், பேர்டன்ஸ நம்ம எடுத்துக்கிறோம். அதுவும் அதனால ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது. எதுக்கு பெனிஃபிட் கிடையாது, நம்ம ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ்க்கு, ஆன்மீகத்துக்கு, பகவானை அடையறதுக்கு, பக்திக்கு ஒரு விதமான சம்பந்தமும் இருக்காது. அதற்காக ஒரு விதமான நன்மைகளும் இருக்காது. ஆனா அப்படிப்பட்ட தேவையில்லாத சுமைகளை நம்ம சுமந்துட்டு இருக்கோம். அது என்ன சுமை அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட கர்மா, நம்ம செய்யற செயல்கள். இந்த ஜட உலகத்தில் நம்மளே சந்தோஷப்படுத்திக்கிறதுக்காக நம்ம ஒரு சில செயல்கள் எல்லாம் செய்யறோம் இல்லைங்களா? அந்த செயல்கள் எல்லாமே எப்படின்னு பார்த்தோம்னா தேவையில்லாத பேர்டன் நமக்கு, சரிங்களா, சுமையா வந்து இருக்கக்கூடியது. அந்த சுமை என்ன பண்ணுது, நம்மள திரும்ப திரும்ப இந்த ஜட உலகத்துல பிறப்பிறப்புன்ற சுழற்சியில கொண்டு வரக்கூடிய சுமைகள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப தேனுகாசுரன் அவங்க கழுதை உருவத்தில் உள்ள டீமன். அவங்க கழுதையை நம்ம எதோட நம்ம வந்து ஒப்பிடுவோம், ஸ்டூபிடிட்டி, சுமை சுமக்கும் இல்லைங்களா? ஆனா அதுக்காக சுமக்காது, வேற யாருக்கோ அன்னெசரி அது என்ன பண்ணுது, சுமைகளை சுமந்துட்டு இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி நம்மளும் என்ன பண்றோம், பக்திக்கு சிறிதும் உதவாத இந்த ஜட உலக ஆசைகளை, அதனால ஏற்படுற கர்மங்களை, பொதிகளை நம்மளும் சுமந்துட்டு இருக்கோம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரி, அப்ப இதுல இருந்து எப்படி வெளியில வர்றது, அது நமக்கு தெரியணும் இல்லைங்களா? அப்ப அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட
ஆக்டிவிட்டிஸ், செயல்கள் எல்லாத்தையும் நம்ம யாருக்கிட்ட சமர்ப்பணம் பண்ணணும்? பகவான் கிட்ட சமர்ப்பணம் பண்ணணும். அதுதான் நம்ம பகவத்கீதையில பார்க்கிறோம். சர்வதர்மான் பரித்யஜ மாமேக்கம் சரணம் ரஜ அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை நம்ம என்ன பண்ணணும்? பகவான் கிட்ட நம்ம சமர்ப்பணம் பண்ணிட்டு பக்தியில நம்ம ஈடுபடணும் அப்படின்ற ஒரு விஷயம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா எத் கரோஷி அப்படின்ற ஸ்லோகம் இருக்கு இல்லைங்களா? 9th சாப்டர்ல அதுலயும் பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருப்பாங்க? நீ எதையெல்லாம் செய்கின்றாயோ, எதையெல்லாம் முன்னுகின்றாயோ, எந்த தவத்தை எல்லாம் நீ செய்கின்றாயோ, தானங்கள் செய்கிறாயோ, அது அத்தனையும் என்கிட்ட சமர்ப்பணம் பண்ணு அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா பகவான். அப்ப இந்த 2 விஷயங்களும் நம்ம வாழ்க்கையில பிரதானமா எடுத்துக்கிட்டு நம்மளோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் பகவானை முன்னிலைப்படுத்தி செய்யற ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? எல்லா பலனை எதிர்பார்க்காத செய்யற ஆக்டிவிட்டிஸ், செயல்கள் எல்லாத்தையும், ஏன்னா அதுதான் நம்மளுக்கு தேவையில்லாத சுமையா இருக்கு இல்லைங்களா? அது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்கு நம்ம சமர்ப்பணம் பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ பகவான் நம்மளுக்கு என்ன பண்றாங்க? அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துப்பாங்க. நம்மள இந்த ஜட உலகத்துல இருந்து வெளியில எடுத்துட்டு வரதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க எடுத்துப்பாங்க. சரி, இதை நம்ம யார் மூலியமா பண்ணணும்? குருவின் மூலியமா பண்ணணும். குருதான் நமக்கு என்ன சொல்லுவாங்க? நம்மளோட இந்த கர்மா, நம்ம தினப்படி நித்தியப்படி செய்யறோம் இல்லைங்களா செயல்கள், அதெல்லாம் நம்ம சுமையா ஆகாம அது எப்படி நம்ம அதுல இருந்து நம்மள வெளியில கொண்டு வர்றது அப்படின்றத நம்மளுக்கு யாரு சொல்லி தருவாங்க? குருக்கள் நம்மளுக்கு சொல்லி தருவாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ இங்க யார் அழிச்சது? தேனுகாசுரன பலராமர். அப்போ அதே மாதிரி நம்ம கிட்ட உள்ள இந்த கர்மத்தினால் வர சுமைகளை யாரு நம்ம கிட்ட இருந்து விளக்க முடியும்? நம்ம ஸ்ரீஹரிக்கிற குரு நமக்கு அத அந்த அனுகிரகத்தை கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ பலராமர் என்ன பண்ணிருக்காங்க? தேனுகாசுரனை அழிச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கு அடுத்தது அவங்க அழிச்ச அடுத்த தீமன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பிரலம்பாசுரா அப்படின்றவங்கள அவங்க அழிச்சாங்க. அவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க அவங்களும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய மிஸ்டிக் பவர்லாம் நிறைஞ்ச ஒரு அசுரன். சரிங்களா? இந்த மிஸ்டிக் பண்ண நல்ல அந்த எக்ஸ்ட்ராடினரி பவர் இருக்கும் இல்லைங்களா? இப்ப பாத்தீங்கன்னா அசுரர்கள் அந்த சக்தியை நிறைய பயன்படுத்துவாங்க. பாத்தீங்கன்னா பூத்தனா அவங்க வரும்போது எப்படி வராங்க? ரொம்ப அழகான ஒரு நங்கையா அவங்க வராங்க இல்லைங்களா? ஆனா அதுக்கப்புறம் அவங்க பகவானை ஆனா அவங்க எதுக்காக வராங்க? அவங்க ஒரு அரக்கி இல்லைங்களா? ஆனா அவங்க என்ன பண்ணாங்க? பகவான் அழிக்கிறதுக்காக அவங்க வராங்கன்றத நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணாங்க? ரொம்ப அழகான திருமேனியோட வராங்க. அழகான உருவத்தோட வராங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்க? ஆனா அவங்களோட ஒரிஜினல் உருவம் எப்படி இருக்கு? அரக்கி மாதிரி இருக்குங்களா? அப்ப அவங்க என்ன பண்றாங்க? மாத்தி காமிக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்களும் திருநாவிரதா அவங்களும் என்ன பண்ணாங்க? காற்றோட உருவத்தை எடுத்து பகவானை அழிக்கிறதுக்காக வராங்க இல்லைங்களா? அதே மாதிரி சகடாசுரா அவங்களும் மாட்டு வண்டி ரூபத்துல பகவானை அழிக்கிறதுக்காக வராங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்ப என்ன பண்ணுவாங்க இவங்கெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அசுரர்கள்லாம் மிஸ்டிக் பவர் நிறைய வச்சிருப்பாங்க. அதன் மூலியமா நிறைய உருவங்கள் எடுப்பாங்க. அதன் மூலியமா என்ன பண்ணுவாங்க? அவங்களோட ஆசைகளை நிறைவேற்றிப்பாங்கன்னு பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது பிரலம்பாசுரா அவங்க என்ன பண்றாங்க? பகவானை அழிக்கிறதுக்காக அவங்க வராங்க. வரும்போது அவங்க என்ன பண்றாங்க? ஒரு சின்ன ஒரு கோபர் மாதிரி அவங்க வேஷம் போட்டுட்டு வராங்க. வந்தோடனே அவங்க கோபர்கள் கூட என்ன பண்றாங்க? விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அவங்களும் என்ன பண்ணாங்கன்னா இந்த ரெஸ்லிங் மேட்ச் அப்படின்றத ரொம்பவே விருப்பத்தோட செய்வாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல அதுல என்ன கேம் அப்படின்னு பார்த்தோம்னா யாரு தோத்து போறாங்களோ அவங்க ஜெயிச்சவங்கள தன்னோட முதுகுல சுமந்துக்கிட்டு போகணும் அப்படின்றதுதான் தாத்பரியம். அப்போ என்ன ஆகுது? பலராமர் ஜெயிச்சிடுறாங்க. இந்த அசுரன் என்ன ஆயிடுறாங்க? பிரலம்பாசுரா தோத்து போயிடுறாங்க. உடனே அவங்க என்ன பண்றாங்க? இதுதான் வாய்ப்பு. வேணும்னே தான் தோத்து போறாங்க. ஏன்னா பலராமனை தனியா கூட்டிட்டு போய் ஏன்னா 2 பேரும் ஒன்னா இருந்தாதான் அவங்கள நம்மளால அழிக்க முடியாது. தனித்தனியா அவங்களை கூட்டு போவோம். கிருஷ்ணரையும் பலராமரையும் பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க? அவங்க பலராமரை தூக்கிட்டு போறாங்க. போற வரைக்கும் எப்படி இருக்காங்க? சின்ன பிள்ளை உருவத்துல இருக்காங்க. ஆனா கொஞ்சம் தூரம் போன உடனே என்ன ஆகுறாங்க? பெரிய உருவமா இருக்கிறாங்க. அப்போ பகவானோட இது பலராமரோட மேனி எப்படி இருக்கும்? வெள்ளையா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? வெள்ளை நிறத்துல இருக்கும். அதே அந்த அசுரன் எப்படி இருக்காங்கன்னா பெரிய மலை மாதிரியும் அந்த மலை உச்சியில ஒரு முழு நிலா இருந்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு அவங்க 2 பேருக்குமான உருவ ஒற்றுமை இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பார்க்கறீங்கன்னா பலராமருக்கு தெரிஞ்சு போச்சு. ஓ வந்திருக்கிறது அசுரன் சொல்லிட்டு ஒண்ணும் பண்ணல. என்ன பண்ணாங்கன்னா அவங்களோட தலையில ஓங்கி ஒரு அடி கொடுத்தாங்க. அப்ப என்ன ஆகுது? அந்த அசுரன் இறந்து போயிடுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இந்த அசுரனை கிரீடோட நம்ம சம்பந்தப்படுத்தி பார்ப்போம். கிரீடுன்றது பேராசை. அதாவது சாட்டிஸ்பாக்சன் இருக்காது இல்லைங்களா?
அந்த மாதிரி ஒரு அப்புறம் நம்மளுக்கு சந்தோஷத்தையும் கொடுக்காத ஒரு விஷயமா நம்மளோட பக்தி சேவையில ஹிண்டரன்ஸா இருக்கு. யார் ஒருத்தவங்க இந்த ஜட உலகத்துல ஆசைகளோட இருக்கோமோ, அது பேராசையோட இருக்கோமோ, அவங்களால என்ன பண்ண முடியாது, பக்தி சேவையில ஈடுபட முடியாது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த அசுரனை என்ன பண்றாங்க, பலராமர் வந்து அழிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் பிருந்தாவனத்தில் உள்ள பாஸ்ட் டைம்ஸா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதற்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல இன்னும் நிறைய இருக்கு. ஆனா இந்த அளவுக்கு வந்து பலராமர் தத்துவத்துல நம்ம பார்க்கிறது. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா 2 பேரும் என்ன ஆகுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுராவுக்கு போறாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பார்க்கிறீங்கன்னா 28 வயசுல பகவான் கிருஷ்ணருக்கு சாரி 12 வயது இருக்கும். அந்த வயசுல என்ன ஆகுறாங்க, மதுராவுக்கு அவங்க போறாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்சன் வந்து ரொம்ப சோகமா இருக்காங்க. சரிங்களா? சோகமா இருக்க உடனே நாரதர் வராங்க. எதனால சோகமா இருக்க அப்படின்னு வந்து கம்சன் கிட்ட கேக்குறாங்க. இந்த மாதிரி நான் நிறைய அசுரர்களை வந்து நான் வந்து கிருஷ்ணன் அழிக்கிறதுக்காக அனுப்புனேன். ஆனா எல்லாருமே அழிஞ்சு போயிட்டாங்க. அதாவது இதற்கு முன்னாடி என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா கேசி குதிரை உருவத்தில் உள்ள டீமன் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களும் என்ன பண்றாங்க, வந்து கம்சன்ட்டு சொல்றாங்களாம், உனக்கு வந்து என்ன கிருஷ்ணனை வந்து அழிக்கணும், நான் போய் அழிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போவாங்களாம். போன உடனே அவங்க கிருஷ்ணர் கிட்ட போய் அவங்க சண்டைக்கு போவாங்களாம். அப்ப கிருஷ்ணர் அவங்களும் என்ன பண்றாங்களா, பகவான் காலை சுத்தி தூக்கி போடுறாங்களாம். அவங்க தூக்கி போட்டது என்ன ஆகுதான், கம்சன் முன்னாடியே வந்து வெறும் பிளஷ்ஷா மாமிசமா மலையா வந்து விழுவுதான். அதை பார்த்தோன்னே கம்சனுக்கு ஒண்ணும் தெரியல, இது ஏன் இங்க வந்து விழுது, இந்த ஒரு இது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பார்க்கும்போது அது வந்து கேசி அரக்கன் அப்படின்றது வந்து தெரிய வருது. சரிங்களா? அந்த அளவுக்கு அத பிரைடு, கேசி அரக்கன் வந்து பிரைடு, சந்தேகம் அதெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும். சரிங்களா? அப்போ கம்சனுக்கு வந்து இதனால ரொம்ப சோகமாயிடுறாங்க. உடனே நாரதர் வந்து கேக்குறாங்க, எதனால நீ இப்படி கவலையா இருக்கன்னு. உடனே நான் நிறைய அசுரர்கள் அனுப்பினேன், ஆனா யாருமே வந்து கிருஷ்ணனை வந்து கொலை பண்ணவே முடியல, அழிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி சோகமா இருக்காங்க. உடனே நாரதர் சொல்றாங்களாம், நீ ஏன் ஒருத்தவங்களா அனுப்புற, நீ வந்து கிருஷ்ணனை வந்து இங்க கூப்பிடு, மதுரா கூப்பிடு, சண்டை போடுறதுக்காக கூப்பிடு, கிருஷ்ணர் வருவாங்க, அப்ப நீ அவங்களை ஈஸியா அழிச்சிடலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஐடியா கொடுக்குறாங்க. இது யாரால கொடுக்குறாங்க, தேவர்களோட விருப்பத்திற்காக கொடுக்குறாங்க நாரதர். ஏன்னா தேவர்கள் சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு நாளா வந்து கிருஷ்ணர் வந்து எல்லா அசுரர்களையும் அழிக்கிறாங்க, எங்களுக்கு சீக்கிரமா கம்சன் அழியணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லுவாங்களாம். உடனே நாரதர் அதுக்காக கம்சன் கிட்ட போய் சொல்றாங்க. உடனே சரி கம்சனும் என்ன பண்றாங்க, ஒரு போர் இது அதாவது வீரத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விளையாட்டு, அதுக்கு வந்து இன்வைட் பண்றதுக்காக அக்ரூரர் என்ன பண்றாங்க, பிருந்தாவனத்துக்கு அனுப்பி கிருஷ்ணரையும் பலராமரையும் கூப்பிட்டுட்டு வர்றதுக்காக அனுப்புறாங்க. சரிங்களா? அக்ரூரர் 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ்ல வந்தனத்துக்கு நம்ம அவங்கள பிரதானமா எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? அப்ப அவங்க என்ன பண்றாங்க, பிரேயர்ஸ் பண்ணிக்கிட்டே கிருஷ்ணரையும் பலராமரையும் கூப்பிட்டுட்டு வரதுக்காக போறாங்க. சரிங்களா? போகும்போது என்ன அப்புறம் அவங்க என்ன பண்றாங்க, அக்ரூரர் வந்து கூப்பிட்டு வராங்க. அப்போ அங்க உள்ள கோபி, யமுனா, இது யசோதா அம்மா எல்லாருக்கும் என்ன ஆகுது, ரொம்பவே வருத்தமாகுது அப்படின்றதெல்லாம் நம்ம அது அந்த தனி பாஸ்ட் டென்ஸ்ல தனியா இருக்கு. சரிங்களா? அப்போ திரும்பி என்ன பண்றாங்க, கிருஷ்ணரும் பலராமரும் வராங்க, மதுராவை நோக்கி வராங்க. வரும்பொழுது பாத்தீங்கன்னா மத்தியான நேரம் ஆயிடுது. அப்ப அதுவும் நிறைய வந்து விஷயங்கள் உண்டு. எல்லாரும் அவங்களை ரொம்ப ஆச்சரியத்தோட ரொம்ப வந்து அற்புதமா அவங்கள வரவேற்பாங்க. அப்பயும் நிறைய லீலைகள்லாம் வந்து கிருஷ்ணரும் பலராமரும் பண்ணுவாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்போ மத்தியானம் வராங்க. வந்தோடனே என்ன போட்டி அப்படின்னு பார்த்தோம்னா, போட்டி என்னன்னா, சிவபெருமான் வந்து ஒரு வில் வச்சிருப்பாங்க. சரிங்களா? எப்படி வந்து ராமச்சந்திர பிரபு வந்து வில்லை வந்து நானேற்றி உடைச்சு அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, சீதையை மணம் முடிக்கிறாங்க இல்லைங்களா? அதே மாதிரி கம்சன் கிட்டயும் ஒரு வில் இருந்தது. அந்த வில் வந்து சிவபெருமானுக்கு விஷ்ணு கொடுத்தது. சரிங்களா? எதற்காக கொடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திரிபுராசுரா அப்படின்ற அசுரன் அழிக்கிறதுக்காக சிவபெருமானுக்கு விஷ்ணு கொடுத்தது. அதனாலதான் அவருக்கு வந்து திரிபுராதி அப்படின்ற ஒரு பெயரும் உண்டு. சரிங்களா? அப்படிப்பட்ட வில்லை யாரு வச்சிருந்தாங்க, கம்சன் வச்சிருந்தாங்க. யாராலும் அதை வந்து உயர்த்தி நாணேற்ற முடியாது அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ கிருஷ்ணருக்கும் பலராமரும் அன்னைக்கு சாயந்தரம் வந்து ஓய்வெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம், ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த வில் எப்படி இருக்குன்னு போய் பார்க்கறதுக்காக போறாங்க. அப்போ அங்க உள்ள காவலாளிகள்லாம், இன்னைக்கெல்லாம் யாரையும் நாங்க அலோ பண்ண மாட்டோம், நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி இவங்க 2 பேரையும் அனுப்பிடுறாங்க. அடுத்த நாள் வராங்க. என்ன பண்றாங்க, அந்த வில்லை வந்து ஈஸியா பகவான் எடுத்து அதை வந்து நாணேத்தி உடைக்கிறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அப்புறம் அந்த வில்லையே வந்து யூஸ் பண்ணி அங்க உள்ள வீரர்கள் அவங்க வந்து சண்டைக்கு கூப்பிட்டு அவங்க வந்து அழிக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதற்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த நாள் போட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குவலய பீட்டா அப்படின்றது ஒரு யானை. சரிங்களா? அது கம்சனோட ராஜ்யத்துல இருக்கு. அது எப்படிப்பட்ட யானைன்னு பார்த்தோம்னா, 10,000 மதம் கொண்ட யானைக்கு உள்ள
ஸ்ட்ரென்த் அந்த ஒரு யானை கிட்ட இருக்கும். 10,000 மதம் கொண்ட யானையோட ஸ்ட்ரென்த் வந்து அந்த ஒரு யானை கிட்ட இருக்கும். அதோட டஸ்க்லாம் ரொம்ப, அந்த தந்தங்கள்லாம் ரொம்ப பெருசா பிரம்மாண்டமா இருக்கும். அப்படிப்பட்ட யானைய வந்து அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. அதாவது சண்டை போட்டு அதை அழிக்கணும்ன்றது. இதெல்லாம் வந்து அந்த போர் இது தன்னோட வீரத்தை வெளிக்காட்டுற போட்டிகள் அப்படின்னு. அப்பயும் என்ன பண்றாங்க, பகவான் கிருஷ்ணர் வந்து அதோட தலையில, கொலையா போயிட்ட தலையில வந்து ஓங்கி அடிக்கிறாங்க. அது என்ன ஆயிடுது, உடைஞ்சு சுக்குநூறா போகுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ அதோட 2 தந்தங்களையும் 2 டிராபி மாதிரி பலராமரும் கிருஷ்ணரும் எடுத்துக்கிட்டு அந்த ரெஸ்லிங் ஏரியாவுக்கு அவங்க வராங்க. மல்யுத்த போட்டி நடக்குதுங்களா, அந்த இடத்துக்கு அவங்க வராங்கன்றத பார்க்கிறோம். அங்க யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மல்யுத்த வீரரா வந்து சானூர், அதுக்கப்புறம் வந்து முஷ்டிகா, அதுக்கப்புறம் வந்து கூட்டா, அப்புறம் ஷால், அப்புறம் தோஷால், இந்த மாதிரி 5 வீரர்கள் இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப அந்த 5 வீரர்கள்ல சானூரும் முஷ்டிகாவும் ரொம்ப வந்து வீரம் நிறைஞ்சவங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். 5 பேரும் வீரம் நிறைஞ்சவங்க தான். ஆனா ஷானூரும் முஷ்டிகாவும் ரொம்ப வீரம் நிறைஞ்சவங்க. அப்ப அவங்க என்ன பண்றாங்களாம், கிருஷ்ணரை வந்து பலராமரையும் கூப்பிடுறாங்களாம். இது வரைக்கும் நீங்க வந்து அந்த வில்ல எடுத்து உடைச்சிட்டீங்க. அதற்கப்புறம் வந்து குவளையா போயிட்ட யானையும் வந்து நீங்க வந்து அழிச்சிட்டீங்க. இப்ப எங்க கூட சண்டை போடுங்க. எங்க கூட சண்டை போடுறதுனால எங்களோட வீரத்தை அதாவது நாங்க வந்து உங்க 2 பேரையும், அதாவது பலராமரையும் கிருஷ்ணரையும் அழிக்கிறத கம்சனுக்கு என்ன ஆகும், அதை பார்க்கும்போது அவங்களோட ராஜா இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாவும் இன்பம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்கும். அதனால நீங்க வந்து கம்ச மகாராஜாவை சந்தோஷப்படுத்தின ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க கம்சனை ரொம்ப பிரைஸ் பண்ணி இவங்க 2 பேரையும் என்ன பண்றாங்க, ஒரு தாழ்த்தி வந்து பேசுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ என்ன பண்ணாங்க, கிருஷ்ணரும் பலராமனும் அவங்க 2 பேர்கிட்டயும் சண்டைக்கு போறாங்க. அப்ப கிருஷ்ணர் வந்து யாரெல்லாம் அழிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, சானூரா அவங்களையும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஷால் அப்படின்னு இருக்காங்க இல்லைங்களா, அவங்களையும் வந்து அழிக்கிறாங்க. அது பலராமர் யார் அழிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முஷ்டிகா அப்படின்ற அந்த ரெஸ்லிங் பண்றவங்களையும், மல்யுத்த வீரரையும், கூட்டா அப்படின்ற மல்யுத்த வீரரையும் அவங்க வந்து அழிக்கிறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அதே மாதிரி தோஷால் அவங்களையும் வந்து அழிக்கிறாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். தோஷால்ன்றவங்க கிருஷ்ணன் வந்து அவங்கள அழிக்கிறாங்க. சரிங்களா? அப்ப பலராமர் அழிக்கிறது முஷ்டிகா, கூட்டா. அப்ப இந்த மாதிரி நடந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கம்சன் வந்து இன்னும் ரொம்ப கஷ்டமாயிடுது. தான் முன்னாடியே அதாவது இந்த மல்யுத்த வீரர்கள் கிட்ட யாருமே தோத்ததே கிடையாது இது வரைக்கும். சரிங்களா? சாரி, யாருமே வந்து அதாவது மல்யுத்த வீரர்கள் தான் ஜெயிச்சிருக்காங்க. யாருமே அவங்க கிட்ட வந்து ஜெயிச்சதே கிடையாது. அப்படிப்பட்ட வீரர்கள் அவங்க. அதுவும் இல்லாம அவங்க கிட்ட போட்டிக்கு வந்தவங்க எல்லாருமே இறந்துதான் போயிருக்காங்க. அப்படிப்பட்ட வீரர்கள். ஆனா அவங்களையும் என்ன பண்ணிடுறாங்க, அவங்க வந்து கிருஷ்ணரும் பலராமரும் அழிச்சிடுறாங்க இல்லைங்களா? அதனால கம்சன் வந்து ரொம்பவே கோபமா எழுந்து என்ன பண்றாங்க, அவங்க வந்து வசுதேவ தேவகி, அப்புறம் வந்து அவங்க யாரு, உக்ரசேனா, அவங்க எல்லாரையும் வந்து அழிக்கிறதுக்காக ஆணையெல்லாம் இடுறாங்க. அப்ப என்ன பண்றாங்க பகவான் கிருஷ்ணர், உடனே அவங்க கம்சன் உயர்ந்த இதுல ஆசனத்துல இருப்பாங்க. அப்ப அவங்கள்ட்ட அப்படியே ஜம்ப் பண்ணி போய் அவங்கள கீழே தள்ளி விட்டு, அப்புறம் அவங்க கிட்ட சண்டை போட்டு அவங்க முடிய பிடிச்சி இழுத்து எல்லா அந்த போட்டிக்குன்னு கூப்பிட்டாங்க இல்ல, சண்டைக்காக அந்த எரேனா ஃபுல்லா வந்து சுற்றி வருவாங்க. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா கம்சனோட அண்ணன்கள் 8 பேரு அவங்க எல்லாம வந்து என்ன பண்றாங்க, சண்டைக்கு வராங்க. அவங்க எல்லாரையும் பலராமர் வந்து அழிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இதெல்லாம் வந்து மதுரால நடக்கிறது. மதுராவில இந்த மாதிரி வந்து கம்சன் வந்து அழிஞ்சு போறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க அவங்க யாரு, காளியவான் அப்படின்ற ஒரு அசுரன். அவங்களும் என்ன பண்றாங்க, கிருஷ்ணரை வந்து அழிக்கிறதுக்காக அவங்களும் முயற்சி பண்றாங்க. அப்புறம் ஜராசந்தா அவங்க வந்து 17 முறை வந்து அவங்க வந்து கிருஷ்ணர்கிட்ட இது சண்டைக்கு வராங்க. ஒரு தடவை யாரு தோத்து போயிடுறாங்க, கிருஷ்ணர் வந்து தோத்து போயிடுறாங்க. சரிங்களா? 18வது முறையும் கிருஷ்ணர் வந்து அதாவது தோத்து போறது இல்ல, மறைஞ்சு அவங்க வந்து, ஏன்னா ஜராசந்தனை யார் வந்து அழிக்கணும், பீமன் அழிக்கணும்ன்றதுதான் அங்க தாத்பரியம். சரிங்களா? அதனால பகவான் என்ன பண்றாங்க, பயந்து போறது கிடையாது, ஒளிஞ்சுக்கிறது. அந்த அந்த நேரம் வர வரைக்கும், இப்ப எப்படி ஹிரண்யகசிபு அழிக்கிறதுக்குன்னு ஒரு நேரம் இருக்கு இல்லைங்களா, எல்லா அசுரர்களுக்கும் அழிக்கிறதுக்குன்ற ஒரு நேரம் உண்டு. அந்த மாதிரி வந்து பகவான் என்ன பண்றாங்க, மறைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்கேருந்து மதுராவில இருந்து எங்க போறாங்க, துவாரகாவுக்கு போறாங்க. யாரு, பலராமர், கிருஷ்ணர், அப்புறம் அவங்களோட குடும்பத்துல உள்ள எல்லாரும் எங்க போறாங்க, துவாரகைக்கு போறாங்க. அப்போ பகவானுக்கு வயது வந்து 28. சரிங்களா?
அப்போ போன உடனே அப்பயும் ஜராசந்தன் என்ன பண்ணல, விடல. கிருஷ்ணர் வந்து பலராமர் கிருஷ்ணர் இல்ல அப்படின்றத அவங்க உறுதி செய்யறதுக்காக அங்கேயும் வந்து தேடிட்டு போறாங்க. அப்ப எங்க போய் ஒளிஞ்சுக்கிறாங்க, பிரவர்ஷனா அப்படின்ற ஒரு உயர்ந்த மலை. எவ்வளவு உயர்ந்த மலைன்னு பாத்தீங்கன்னா 88 மைல் உயர்ந்த மலை அது, சரிங்களா? அந்த மலை மேல போய் ஒரு குகையில ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்பயும் வந்து ஜராசந்தனுக்கு என்ன நம்பிக்கை வரல, ஒருவேளை இங்க எங்கேயாவது இருப்பாங்களான்னு சொல்லிட்டு அந்த மலைக்கே வந்து என்ன பண்ணிட்டாங்க, அவங்க நெருப்பு வச்சுட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த மலை மேல இருந்து இவங்க 2 பேரும் கீழே குதிச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம், சரிங்களா? இதெல்லாம் வந்து டீமன்ஸோட அவங்களுக்கான பாஸ்ட் டென்ஸை நம்ம பார்க்கிறோம். அதற்கப்புறம் இப்ப பாத்தீங்கன்னா துவாரகாவில என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பலராமர் கிருஷ்ணர் அவங்க 2 பேரும் இருக்காங்க. அப்ப ருக்மிணி அவங்க என்ன பண்றாங்க, கேட்டே பகவானோட பாஸ்ட் டென்ஸ்லாம் கேட்டு கேட்டு அவங்களுக்கு என்ன வந்தது, பகவான் மேல அன்பு வந்தது, காதல் வந்தது அப்படின்றத நம்ம தெரிஞ்சிருக்கோம் இல்லைங்களா? ஆக்சுவலா வந்து ருக்மிணி எழுதின லவ் லெட்டர் வந்து பாகவதத்திலே இருக்கு. சுகதேவ கோஸ்வாமி அதை அப்படியே அதை வந்து கொடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுல என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் மேல அவங்களுக்கு இருக்கிற உண்மையான அன்பு, ஒரு பியூர் டிவோட்டிஸ்க்கு பகவான் மேல இருக்க வேண்டிய தாத்பரியம், அன்பு, இதெல்லாம் வந்து அதுல வெளிப்பட்டிருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? அப்ப அதுல அவங்க இன்னும் என்ன குறிப்பிட்டிருப்பாங்கன்னா, இந்த மாதிரி நான் பூஜைக்காக வந்து இந்த கோயிலுக்கு வருவேன், அப்ப நீங்க வந்து என்னை வந்து கடத்திட்டு போகணும், என்ன திருமணம் பண்ணிக்கணும், நான் இந்த சிசுபாலனை நான் திருமணம் பண்ணிக்க விருப்பப்படல அப்படின்னு சொல்றதெல்லாம் அவங்க, அப்படி நடந்ததுன்னா நான் என்னோட உயிரை வந்து தியாகம் பண்ணிடுவேன் அப்படின்றதெல்லாம் அவங்க எழுதியிருப்பாங்க. அப்போ என்ன ஆகும், அதே மாதிரி ருக்மிணியும் வந்து கோயிலுக்கு போவாங்க பூஜைக்காக. அப்ப அவங்க வெளியில வந்து வெயிட் பண்ணுவாங்க. இது எல்லாருக்கும் தெரியும், கிருஷ்ணர் வருவாங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு எல்லா அரசர்களும் என்ன பண்ணுவாங்க, அசுரர்கள் எல்லாமே வந்து பகவானை வந்து அட்டாக் பண்றதுக்கு கரெக்டா நிப்பாங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் வருவாங்க, ருக்மிணிய வந்து அவங்க கிட்னாப் பண்ணிடுவாங்க. அப்போ மற்ற அரசர்கள் இருந்தாங்க இல்லைங்களா, அவங்க கூட யார் சண்டை போட்டாங்க, பலராமர் வந்து சண்டை போட்டாங்க. வெறும் ருக்மிணியோட அண்ணனை மட்டும் விட்டுட்டு மத்த எல்லாருக்கூடயும் சண்டை போட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம், சரிங்களா? இந்த மாதிரி அதுக்கப்புறம் பகவானுக்கும் ருக்மிணிக்கும் திருமணம் நடந்தது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பலராமருக்கும் ரேவதி அப்படின்றவங்களுக்கும் வந்து திருமணம் நடந்தது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மதுராவில நடந்துட்டு இருக்கு. அப்போ இங்க இந்த மாதிரிலாம் வந்து நடந்துட்டு இருக்கும் பட்சத்துல பலராமருக்கு விருந்தாவனுக்கு மேல ஒரு என்னது பிரிவு, அதனால துயரம் ஏற்பட்டுச்சு. உடனே கிருஷ்ணர்கிட்ட சொல்றாங்க, நான் வந்து விருந்தாவனத்துக்கு போறேன், எனக்கு வந்து கொஞ்ச நாள் அங்க இருக்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, விருந்தாவனத்துக்கு போறாங்க. அப்போ பாத்தீங்கன்னா அங்க என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படி கிருஷ்ணருக்கு வந்து கோபிஸ் இருக்காங்களோ அது மாதிரி பலராமருக்கும் யார் இருப்பாங்க, ஒரு செட் ஆஃப் கோபிஸ் இருப்பாங்க, சரிங்களா? இவங்களுக்கு தனியா அவங்களுக்கு தனியா இருப்பாங்க. அப்போ பலராமர் என்ன பண்ணாங்க, அங்க விருந்தாவன் போய் அவங்க யசோதாமா, நந்த மகாராஜ், அப்புறம் வந்து யமுனா இதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, கோவர்தன் எல்லாம் பார்த்து. அப்போ அவங்களோட செட் ஆஃப் கோபிஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கிட்டயும் அவங்க என்ன பண்ணாங்க, டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. அப்படி அவங்க கூட அவங்க ஸ்பெண்ட் பண்ணும்போது அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாருணி அப்படின்ற ஒரு பானம், சரிங்களா? இந்த மதுபானம் சொல்லுவோம் இல்லைங்களா, அதாவது தேன்ல செஞ்சது அப்படின்றதுதான் அதுல ஒரு தாத்பரியம். அது வந்து ரொம்பவே வந்து பலராமருக்கு பிடிக்கும். அத வந்து அவங்க அருந்திட்டு அவங்க வந்து கோபிஸோட அவங்க வந்து ராசலீலை பண்றாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, யமுனா நதி வந்து அந்த பக்கம் போகுது. அப்ப யமுனா நதியை வந்து கூப்பிடுறாங்க, எனக்கு வந்து இப்போ ஸ்போர்ட்டிங் பண்ணணும், அதாவது இந்த ஆத்துல எல்லாம் விளையாடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி விளையாட்டு விளையாடணும், அதனால என்கிட்ட வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. உடனே யமுனா நதி வந்து இல்ல இல்ல இந்த சந்தர்ப்பத்துல நான் உங்ககிட்ட வரமாட்டேன்னு சொல்லுவாங்க. இப்ப நீ வரியா இல்ல நான் உன்னை வந்து ஒரு ஆறா இருக்கிறது 100ஆ பிரிக்கட்டுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. உடனே யமுனா நதியும் என்ன பண்ணுவாங்க, பயந்துகிட்டு, ஏன்னா பலராமர் இல்லைங்களா, பலம் நிறைஞ்சவங்க, உடனே அவங்க என்ன பண்றாங்க, அவங்க கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம், சரிங்களா? இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அப்ப கொரில்லா ஒரு அசுரன், அவங்க வந்து கோபத்திற்கான அடையாளமா நம்ம பார்க்கிறோம், சரிங்களா? அந்த கொரில்லா என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ராசலீலையில நடக்கும்போது என்ன பண்ணுது, மரத்தெல்லாம் வேரோட புடுங்கி கோபியர்கள் மேல தூக்கி போடுறது, அவங்கள பார்த்து பயமுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யுது. அப்போ அது வந்து கோபத்திற்கான அடையாளமா நம்ம பார்க்கிறோம். ஏன்னா நம்ம என்னென்ன பார்த்துட்டு இருக்கோம், அதாவது அசுரர்களையும் அது ஒரு அசுரையும் ஒரு குணத்தோட நம்ம பார்க்கிறோம், நம்ம பக்திக்கு தடை செய்யற குணத்தோட. அப்ப நம்ம பார்க்கறதுல லஸ்ட் பார்த்துட்டோம், கிரீட் பார்த்துட்டோம், இப்ப ஆங்கர் பார்க்கிறோம். இதுதான் 16வது அத்தியாயத்துல பகவான் கொடுத்திருக்காங்க இல்லைங்களா, காமம், கோபம், மோகம், இதெல்லாம் என்ன பண்ணும், நம்மளுக்கு நரகத்திற்கு இட்டு செல்லும் வாயில்கள் அப்படின்னு பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ பலராமர் என்ன பண்ணாங்க, இந்த கொரில்லா வந்து கோபத்திற்கான அடையாளமா பார்க்கிறாங்க. அதையும் அவங்க என்ன பண்றாங்க,
அழிக்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி பிருந்தாவனத்துல அவங்களோட பாஸ்ட் டைம் முடியுது. அதற்கப்புறம் மறுபடியும் அவங்க துவாரகைக்கு வராங்க. துவாரகைக்கு வரும்போது மறுபடியும் வந்து கிருஷ்ணர் சொல்றாங்க, இந்த மாதிரி இங்க ஒரு விஷயம் நடந்தது நீங்க விருந்தாவனத்துல இருந்தப்ப அப்படின்னு. என்ன விஷயம் அப்படின்னு வந்து பலராமர் கேக்குறாங்க. அப்ப ஜாம்பவதிக்கும் கிருஷ்ணருக்கும் பிறந்த ஒரு மகன், அவங்களோட பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்பா. சரிங்களா? அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஹ் அவங்க எப்படி அவங்க வந்து ஒரு அசுரன் நிலைப்பாடோட அவங்க வந்து இருப்பாங்க. சரிங்களா? ஜாம்பவதின்றது ஜாம்பவானோட மகள் கரடி இருக்காங்க இல்லைங்களா? ராமர் அவதாரம் எடுத்தப்ப ஜாம்பவான் இருந்தாங்க இல்லைங்களா? அவங்களோட மகள் தான் ஜாம்பவதி. அவங்களுக்கும் கிருஷ்ணருக்கும் பிறந்த பிள்ளையா சாம்பா. ஆனா அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்க அம்மா மேல ரொம்பவே பாசமா இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு மகன். அம்மா என்ன சொன்னாலும் கேட்கறது, அம்மா மேல மிகுந்த பற்று உள்ளவங்க அவங்க. இது அவங்களோட அடையாளமா நம்ம பார்க்கிறோம். அப்போ என்ன ஆகுதுன்னா, துரியோதனன் வந்து தன்னோட மகளுக்கு சுயம்வரம் நடத்துறாங்க. அப்போ வந்து லக்ஷ்மணா அவங்களோட பேரு. சரிங்களா? அப்போ இவங்க சாம்பா என்ன பண்றாங்க, நேரா அங்க போயிட்டு அந்த லக்ஷ்மணாவ அவங்க என்ன பண்ணாங்க, கடத்திட்டு வந்துடுறாங்க. உடனே இதனால கோபம் வந்துருது துரியோதனனுக்கு, அப்புறம் பீஷ்மர், துரோணர் இவங்க எல்லாருக்கும் கோபம் வந்துருது. உடனே என்ன பண்ணாங்க அவங்க, சாம்பா வந்து இது கடத்திட்டு வந்து வச்சுக்கிறாங்க அஸ்தினாபுரத்துல. அப்போ உடனே கிருஷ்ணர் வந்து பலராமர்கிட்ட சொல்றாங்க. உடனே பலராமர் நான் போய் அவங்கள கூப்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. போய் முதல்ல என்ன சொல்றாங்க, நடந்தது தப்புதான், அந்த மாதிரி செஞ்சிருக்க கூடாது, உங்களோட மகளை வந்து கடத்திருக்க கூடாது, இருந்தாலும் வந்து அந்த தவறை மன்னிச்சுட்டு நீங்க வந்து விட்டுடுங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுவாங்க, அவங்களாம் மரியாதை குறைவா பேசுவாங்க. உடனே வந்து பலராமருக்கு கோபம் வந்துடும். என்ன செய்வாங்க, நீங்க இப்ப வந்து சாம்பாவை அனுப்புறீங்களா, இல்ல உங்களோட இந்த ஹஸ்தினாபுரத்தை நானு கங்கைக்குள்ளார முழுக வைக்கவா? ஏன்னா யமுனையே என்ன பண்ணாங்க, அவங்க தன்னோட பக்கம் இழுக்க பார்த்தாங்க இல்லைங்களா, அவங்களோட அந்த ஆயுதத்தை வச்சு. அதே மாதிரி நான் வந்து அந்த ஆயுதத்தோட பேர் வந்து சுனந்தா. சரிங்களா? பலராமர் வச்சிருக்காங்க இல்லைங்களா, கோடாரி மாதிரி அந்த ஆயுதம். அதால இழுத்து உங்களோட அஸ்தினாபுரத்தை நான் கங்கையில முழுக வைக்கட்டுமான்னு கேட்டோடனே, இல்ல இல்ல நாங்க வந்து அந்த சாம்பாவை அனுப்பிடுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பலராமர் கிட்ட அவங்கள ஒப்படைப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு பாஸ்டன்ஸும் பலராமருக்கு உண்டு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இது தாண்டி மகாபாரதம் நடக்குது இல்லைங்களா? அப்பவும் பார்த்தோம்னா கௌரவர்கள், பாண்டவர்கள் இவங்க 2 பேரும், அதாவது பலராமருக்கு துரியோதனனை பிடிக்கும். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, பீமன், துரியோதனன் 2 பேருக்கும் வந்து அந்த கதாயுதத்தை பயிற்சி கொடுத்தாங்க. பீமன் எப்படி பயிற்சி எடுத்துக்கிட்டாங்கன்னா, ரொம்ப வந்து கண்மூடித்தனமான வெறியோட அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அட்டாக் பண்ணுவாங்களாம். ஆனா துரியோதனன் எப்படி அந்த வித்தையை கத்துக்கிட்டாங்கன்னா, ஒரு பெர்ஃபெக்ஷன் இருந்ததாம் அந்த வித்தையில. தாத்பரியத்தோட அவங்க வந்து அதை வந்து கத்துக்கிட்டாங்களாம். அதனால வந்து பலராமருக்கு பீமனை விட துரியோதனனை வந்து பிடிக்கும். ஏன்னா அந்த கலையை வந்து நுணுக்கத்தோட அவங்க கத்துக்கிட்டதுனால. அப்போ வந்து அதனால அவங்க குரு டிசைப்பிள்ன்ற ஒரு ரிலேஷன்ஷிப்ல துரியோதன் கிட்ட அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உறவு முறை இருந்தது அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப இப்ப போர் நடக்க போகுது. நடக்கும்போது என்னன்னா இப்ப பகவான் கிருஷ்ணர் வந்து யார் கூட இருக்காங்க, பாண்டவர்களோட இருக்காங்க. அப்ப வந்து யார் வந்து பலராமர் என்ன பண்ண முடியாது, துரியோதன் பக்கம் போக முடியாது இல்லைங்களா? ஏன்னா பகவானை எதிர்த்து பலராமர் எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஈவன் சீதையை கொண்டு போய் காட்டுல விடணும். அப்பயும் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு விருப்பம் இல்ல. இருந்தாலும் பகவானோட விருப்பத்துக்கு மாறா என்ன பண்ண மாட்டாங்க, பலராமர் செயல்பட மாட்டாங்க. குரு இல்லைங்களா, ஆதி குரு அவங்க பகவானோட விருப்பத்திற்கு ஏற்பதான் செயல்படுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து சீதைக்கு வந்து அந்த இது அக்னி பரீட்சை நடக்கும்போதும் லக்ஷ்மணருக்கு என்ன பண்ணல, விருப்பம் இல்ல. இருந்தாலும் பகவானோட விருப்பம் அப்படின்னு வந்து அவங்க விட்டுடுறாங்க இல்லைங்களா? அதே மாதிரி இப்பயும் வந்து பகவானுக்கு ஆப்போசிட்டா இருக்கணும் துரியோதனன் கூட இருந்தா. அதனால என்ன பண்ணல அவங்க, இந்த போர்ல நான் கலந்துக்கல அப்படின்னு சொல்லி அவங்க வந்து விலகிடுறாங்க. அந்நேரத்துல என்ன பண்றாங்கன்னா, நிறைய இந்த புனித ஸ்தலங்களுக்கு தீர்த்த யாத்திரை போறாங்க. அவங்களும் விதுரரும் தனித்தனியா போறாங்க. சரிங்களா? ஆனா 2 பேரும் போர் நடக்கும்போது அங்க இல்ல. அப்போ வந்து பலராமர் எங்க போறாங்க அப்படி பாத்தீங்கன்னா, நைமிஷாரண்யம் போறாங்க. அங்க வந்து யாரு இவங்க ரோமஹர்ஷன் இருக்காங்க இல்லைங்களா? அதாவது சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜுக்கு பாகவதம் கொடுத்தாங்க. அப்போ அந்த அதாவது பரீட்சித் மகாராஜ் கேட்கும்போது கூட நிறைய பேர் கேட்டிருப்பாங்க இல்லைங்களா? அதுல ரோமஹர்ஷனும் வந்து பாகவதத்தை கேட்டாங்க. அப்போ ரோமஹர்ஷன் கிட்ட 88,000 முனிவர்கள் கொண்ட அந்த சௌனக ரிஷிகள் அவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க, எங்களுக்கு பாகவதம் பகவானை பத்தின விஷயங்களை எங்களுக்கு சொல்லுங்க, கிருஷ்ண கதா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. உடனே ரோமஹர்ஷனும் வந்து அந்த வியாசாசனத்துல அமர்ந்துகிட்டாங்க. அப்போ பலராமரும் பகவானோட கதைகளை கேட்கறதுக்காக என்ன பண்றாங்க, அந்த இடத்திற்கு வராங்க. அப்ப எல்லா முனிவர்களும் 88,000 முனிவர்களும் ஏஞ்சி அவங்களுக்கு வணக்கங்களை சொல்றாங்க, மரியாதைகளை கொடுக்குறாங்க. ஆனா ரோமஹர்ஷன் மட்டும் என்ன பண்ணலன்னா ஏஞ்சி அவங்களுக்கு மரியாதை கொடுக்கல. அப்போ பலராமருக்கு என்ன ஆகுது,
கோபம் வருது. எதனால கோபம் வருது? தனக்கு மரியாதை கொடுக்கலன்றது இல்ல. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு இடத்திலும் வந்து ஒரு ஏன்னா பலராமர் ஆதி குரு இல்லைங்களா? அவங்களுக்கான ஒரு ரெஸ்பெக்ட்ன்றது இயல்பா வந்து குடுக்கணும். இல்லன்னா பின்னாடி வரவங்களும் அத வந்து என்ன பண்ண மாட்டாங்க, ஃபாலோ பண்ண மாட்டாங்க இல்லைங்களா? அப்போ இதுல வந்து ரோமஹர்ஷன்ட்டு அவங்க என்னத்த பார்த்தாங்க? பிரைடு. அந்த கர்வத்த அவங்க பார்த்தாங்க. பகவானோட க கதைகள் அவங்க சொல்ற அந்த பாக்கியம் கிடைச்சனால கிடைச்ச கர்வத்த அவங்க பார்த்தாங்க. உடனே என்ன பண்ணாங்க? ஒரு புல்ல எடுத்து அதால அவங்கள என்ன பண்ணாங்க? அவங்க வந்து அழிச்சாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இந்த பாஸ்ட் டென்ஸும் அங்க நடந்தது. அதாவது புல் எதுக்கு சமம்? ரொம்பவே பணிவானதுக்கு சமம் இல்லைங்களா? அந்த பணிவான ஒரு புல்லால தல ரொம்ப ப்ரைடா கர்வத்தோட உள்ள ரோமஹர்ஷன் என்ன பண்ணாங்க பலராமர். புல்லால ஒரு ஒரு சின்ன விஷயத்த நம்ம வந்து கட் பண்ண முடியாது இல்லைங்களா? ஆனா அந்த ஹம்பிளான புல்ல எடுத்து என்ன பண்ணாங்க? ப்ரைடான அந்த ரோமஹர்ஷன அவங்க அழிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பணிவு இருந்தாலே போதும். ப்ரைடுன்றது நம்மள விட்டு போயிடும் அப்படின்றத நம்ம அந்த தாத்பரியத்துல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இப்படி இந்த பாஸ்ட் டென்ஸ் நடக்குது. அதுக்கப்புறம் எல்லாரும் கேட்கறாங்க. இப்ப நாங்க எப்படி ஹரிகதையை கேட்கறது? சௌனக ரிஷிகள்லாம் கேட்கறாங்க. அப்போ வந்து பலராமர் சொல்றாங்க, இப்ப என்ன செய்யலாம் அப்படின்ன உடனே, சரி அவங்களோட மகன் இருக்காங்க, சுத கோஸ்வாமி. அவங்க மூலியமா வந்து நம்ம பாகவதத்தை கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் பலராமன் வந்து சுத கோஸ்வாமிய பாகவதத்தை உச்சரிக்க சொல்லி, உபதேசம் பண்ண சொல்லி சொல்லுவாங்க அப்படின்றத பார்க்கிறோம். உடனே இப்ப ரோமஹர்ஷனை இவங்க வந்து அழிச்சாங்க இல்லைங்களா? அதற்காக அவங்க என்ன பண்ணணும்னா, தீர்த்த யாத்திரையா நிறைய புனித தலங்களுக்கு போகணும் அப்படின்றது சேஜஸ்ல சொல்லுவாங்க. எப்பவுமே பியூர் டிவோட்டிஸ் ஒரு புனித தலத்திற்கு போகும்போது அந்த தலத்தோட பெருமை இன்னுமே அதிகமாகும். அதனால நீங்க வந்து புனித ஸ்தலம் யாத்திரை போகணும் அப்படின்னு உடனே பலராமரும் அந்த மாதிரி போறாங்க. கடைசியில போரும் முடியுது. போர் முடியிற சமயத்துல பார்த்தா துரியோதனன் என்ன பண்ணிருப்பாங்க பீமன் வந்து அதாவது இடுப்புக்கு கீழ வந்து தாக்கியிருப்பாங்க. அதாவது இந்த மல்யுத்தத்துல இடுப்பிற்கு கீழ வந்து தாக்கக்கூடாது. ஆனா அவங்க அந்த மாதிரி தாக்குனதுனால பலராமருக்கு கோபம் வந்துரும். நீ எப்படி இது மாதிரி செய்யலாம்? இது வந்து அதர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பகவான் கிருஷ்ணர் வந்து இல்ல நான் தான் இதை வந்து செய்ய சொன்னேன். ஏன்னா அவங்க சபதம் எடுத்திருப்பாங்க இல்லைங்களா? திரௌபதி தன்னோட மடியில அமர சொன்னதுனால துடையை வந்து பிளப்பேன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? அந்த ஒரு சபதத்திற்காக இந்த இதை வந்து இவங்க வந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பகவான் வந்து சொன்னோடனே பலராமரும் அதை வந்து எடுத்துப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து போறாங்க. இதற்கப்புறமும் பாத்தீங்கன்னா யாரு ருக்மிணியோட அண்ணன். அவங்களும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கும் பலராமர் மேல ஒரு வெஞ்சன்ஸ் இருந்தது இல்லைங்களா? அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, பலராமரை வந்து அழிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல போர்ல தான் அழிக்க முடியாது. ஏன்னா பலராமர் பலம் நிறைஞ்சவங்கன்றதுனால. அதனால அவங்கள வந்து அஹ் இந்த செஸ் விளையாட்டு மாதிரி அதுக்கு வந்து கூப்பிடுவாங்க. உடனே வந்து சரின்னு பலராமர் அப்ப எப்படி கூப்பிடுவாங்கன்னா, நீ பலத்துல வேணா சிறந்தனா இருக்கலாம். ஆனா புத்தியில உனக்கு வந்து அவ்வளவு சிறப்பு கிடையாது. அதனால என்னோட வந்து விளையாடவா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. சரின்னு பலராமரும் போவாங்க. போன உடனே பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் 100 1000 காசுகளுக்கு ஃபர்ஸ்ட் விளையாட ஆரம்பிப்பாங்க. அப்ப பலராமர் தோத்து போயிடுவாங்க. மறுபடியும் வந்து 10,000 காசுகளுக்கு போட்டி நடக்கும். அதுலயும் பலராமர் தோத்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 1,00,000 பொற்காசுகளுக்கு போட்டி நடக்கும். அப்ப பலராமர் வின் பண்ணிடுவாங்க. உடனே வந்து ருக்மி வந்து அதை ஒத்துக்க மாட்டாங்க. இல்ல இது வந்து சரி கிடையாதுன்னு. சரி அப்புறம் இன்னொரு தடவை விளையாடலாம்னுவாங்க. சரி நான் அப்பயும் மறுபடியும் 1,00,000 பொற்காசுகளுக்கு விளையாடுவாங்க. அப்பயும் பலராமர் வந்து வின் பண்ணிடுவாங்க. உடனே வந்து ருக்மி அப்பயும் ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ உடனே மேல இருந்து அசரீரி கேட்கும். இல்ல ருக்மி நீ தோத்து போயிட்ட அப்படின்னு சொல்லி. அப்பயும் ஒத்துக்காததுனால என்ன பண்ணுவாங்க பலராமர்? ருக்மியும் வந்து அவங்க அழிச்சிடுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப ருக்மியும் யாரால வந்து அழிக்கப்படுறாங்க? பலராமரால அழிக்கப்படுறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அதை பார்த்துக்கிட்டு இருந்த கலிங்கன்ற அரசர், கலிங்கத்தோட அரசர் வந்து அதை பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. அவங்களோட அப்ப பலராமருக்கு வந்து கோபம் வரும் இல்லைங்களா? இப்ப என்ன நடந்தது? நீ வந்து சிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் வந்து என்ன பண்றாங்க? அவங்க கைகளை கட்டி அவங்களோட பற்கள் எல்லாம் வந்து அவங்க வந்து அடிச்சு அவங்க வந்து உடைச்சிடுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இந்த பாஸ்ட் டென்ஸ்ல. அப்புறம் நிறைய அரசர்கள்லாம் அதுல யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்களோ அவங்க எல்லாரையும் அவங்க வந்து அடிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அனர்த்தங்கள் நடந்தால் அதை பகவான் அத பலராமர் அழிப்பாங்க. அப்ப அப்படிப்பட்ட பலராமர் கிட்ட நம்ம என்ன பண்ணணும்? சரணம் அடையணும். எதற்காக? நம்மளோட அனர்த்தங்களை அவங்களால மட்டுமே சிறப்புற போக்க முடியும். ஏன்னா அவங்கதான் ஆதிகுரு அப்படின்ற தாத்பரியத்துல நம்ம என்ன பண்ணணும்? பலராமர் கிட்ட நம்ம சரணம் அடையணும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் துவாரகையில நடந்த விஷயங்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுவே சுபத்ரா கல்யாணம். அதுவும் வந்து அர்ஜுனர் வந்து சன்னியாசி வேஷத்துல வருவாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க? சுபத்திரையா அவங்க கடத்திட்டு போயிடுவாங்க. அப்பயும் கிருஷ்ணர் சொல்லுவாங்க இது என்னாலதான் நடந்ததுன்னு. அப்பயும் பலராமர் வந்து சம்மதம் சொல்லுவாங்க அப்படின்றதான் பார்க்கிறோம். இதெல்லாம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நித்யானந்த பிரபுவா பலராமர் வந்து அவதாரம் பண்றாங்க இல்ல? சைத்தன்ய மகாபிரபுவோட அவதாரத்தப்போ
யார் வராங்க? நித்யானந்த பிரபு வராங்க இல்லைங்களா? அவங்க என்ன பண்றாங்க? இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பலராமரோட அந்த வீரத்தை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அந்த பலத்தை நம்ம பார்த்தோம். ஆனா நித்யானந்த பிரபு இவ்வளவு வீரத்தோட இருந்த பலராமர் நித்யானந்த பிரபுவா இருக்கும்போது என்ன பண்றாங்க? இந்த பக்தியை எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சைத்தன்ய மகாபிரபு அவதாரம் பண்ணாங்க இல்லைங்களா? கிருஷ்ணர் அவதாரம் பண்ணாங்க சைத்தன்ய மகாபிரபுவா. அவங்களுக்கு உதவுறதுக்காக வந்தவங்க என்ன பண்ணாங்க? எல்லாருக்கிட்டையும் என்ன பண்ணாங்க? பணிவோட ஹரிநாமத்தை சொல்லுங்க, ஹரிநாமத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்க அவ்வளவு பணிவோட அவங்க என்ன பண்றாங்க? எல்லாத்தையும் கேட்கறாங்க. அப்படி கேட்கும்போது ஜகாய் மதாய் அவங்களை என்ன பண்றாங்க? துன்புறுத்துறாங்க. அதனால பகவானுக்கு கோபம் வருது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட பலராமர் தான் நித்யானந்த பிரபுவாவும் அவதாரம் பண்றாங்கன்றத பார்க்கிறோம். அப்போ நித்யானந்த பிரபு என்ன சொல்றாங்கன்னா, ஹரிநாமத்தை உச்சரிங்க, கௌரங்கோட நாமத்தை சொல்லுங்க, என்னோட அதாவது லைஃப்னு சொல்ல நீங்க இருப்பீங்க, அதனால தயவு செஞ்சு ஹரிநாமத்தை உச்சரிங்க. அந்த மாதிரிதான் அவங்க இது பண்ணாங்க, பிரச்சாரம் பண்ணாங்க சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்க யாரெல்லாம் ஹரிநாமத்தை உச்சரிக்கிறீங்களோ அவங்களுக்கு நான் சேவகனா இருக்கேன் அப்படின்னு பலராமர் நித்யானந்த பிரபுவா இருக்கும்போது எல்லாருக்கும் அவங்க ஹரிநாமத்தை சொல்ல சொல்லி அவங்க என்ன பண்றாங்க? இவ்வளவு பலம் நிறைஞ்சவங்க. ஆனா எல்லாரும் இந்த ஃபாலன் சோல், நம்ம மோஸ்ட் ஃபாலன் சோலா இருக்கோம் இல்லைங்களா? நம்ம எல்லாம் கடை தேர்றதுக்காக என்ன பண்றாங்க? எல்லார்கிட்டையும் அவங்க பணிவோட ஹரிநாமத்தை சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு சேவகனா இருக்கேன் அப்படி நீங்க சொல்லும் போது நீங்க என்னோட வாழ்க்கையும் ஆத்மாவுமா இருப்பீங்க அப்படின்றத அவங்க சொல்றாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பலராமரோட லீலைகள். அதாவது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன்ல இருந்து பார்த்து அதுக்கப்புறம் நித்யானந்த பிரபு வரைக்கும் நம்ம பார்த்திருக்கிறோம் சரிங்களா? இப்படிப்பட்ட அதாவது ஆதிகுரு பலராமர் அவங்க கிட்ட நம்ம என்ன பண்ணணும்? நம்ம அவசியம் நம்ம சரணடையணும். அதுக்கப்புறம் எப்படி இப்ப கிருஷ்ணர் எப்படி டிசப்பியர் ஆனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு வேடன் என்ன பண்றாங்க? அவங்கள அம்பு விட்டு எழுதுனாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி எது டைனஸ்டி அழியுது. ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க என்ன பண்ணிக்கிறாங்க? அது ஒரு கதை இருக்கு சரிங்களா? ஒரு ரிஷி கிட்ட கிருஷ்ணரோட பையன் என்ன பண்ணுவாங்க? ஒரு பிரெக்னென்ட் உமன் மாதிரி போய் என் வயிற்றில் உள்ளது குழந்தையா, என்ன குழந்தை, பெண்ணா ஆனான்னு கேட்பாங்க. ஆக்சுவலா அவங்க பையன் இல்லைங்களா? ஆனா முனிவரை டீஸ் பண்றதுக்காக அந்த மாதிரி பண்ணுவாங்க. அப்ப அந்த முனிவருக்கு கோபம் வந்துடும். உனக்கு உலக்கை பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதே மாதிரி அவங்களுக்குமே ஆகுது, உலக்கை பிறக்குது. அப்ப அதுதான் அந்த எதுகுலத்தையே அழிக்கிற ஆயுதமா மாறுது சரிங்களா? அப்படின்னு அதுவே உங்களோட எதுகுலத்தை என்ன நீங்க கிண்டல் பண்ணீங்க இல்லைங்களா? உங்களோட எதுகுலமே அதனால அழிஞ்சு போயிடும். ஏன்னா இதெல்லாம் காந்தாரி கொடுத்த சாபம். அதற்கப்புறம் பகவான் கிருஷ்ணரும் என்ன பண்றாங்க? அவங்க லீலைகள் எல்லாம் முடிச்சுட்டு போறாங்க இல்லைங்களா? அப்ப அவங்களோட அசோசியேட்ஸும் என்ன பண்ணணும்? திரும்பி போகணும் இல்லைங்களா? அதனால ஏற்பட்ட ஒரு பாஸ்ட் டைம்ஸ் தான் இது. அப்ப சரி இதனால எதுகுலம் அழியும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே என்ன பண்றாங்க? அந்த கோடாரிய சுக்கு நூறா உடைச்சு கடலுக்குள்ளார போடுறாங்க. ஆனா அதெல்லாம் ஒரு புல்லா விளையுது. அந்த புல்ல வச்சு என்ன பண்ணாங்க? ஒருத்தவங்களுக்கு அடிச்சுட்டு அவங்க அழிஞ்சு போறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அதெல்லாம் என்னன்னா ஒரு மாயை தான். எல்லாருமே யாரு? பகவானோட அசோசியேட்ஸ் திரும்பி பகவானை அவங்க அடையணும். அதுதாங்க தாத்பரியம். அதற்கான ஒரு பாஸ்ட் டைம்ஸ் தான். அப்படின்னும் போது பகவானும் திரும்பி அவங்க டிசப்பேர் ஆகுறாங்க. அப்ப பலராமர் என்ன பண்றாங்க அப்படின்னு பாக்குறீங்கன்னா, பகவானே டிசப்பேர் ஆனவனே அவங்களும் மெடிடேஷன்ல ஈடுபடுறாங்க. ஆதிசேஷனா மாதிரி திரும்பி வைகுண்டத்தை கோலோகத்தை அவங்க பகவானோட லோகத்தை அடையிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் சரிங்களா? வாஞ்சா கல்பத்தருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வருஷம் ஜெய். ஷிலா பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.